ආයතන ගමු. අපි යාඥාවෙන් ස්වාමීන් වහන්සේට කැප කරමු. සුදමාත්ම දෙවි පියාණනි ඔබගේ බාලගත දයාතර බාර කරනවා ස්වාමීනි. අද දවසේ ඔබ එළිදරව් කරන්ට යනවා මහත් අභිරහස්නි සම්පත සුති කරනවා ස්වාමීනි. පැමිණ සිට සෑම දරුවෙක්ම ඔබගේ වචනින් පුරවන්න. ඔවුන්ට ආශිර්වාද කරන ඔවුන් තව ස්වාමීනි වචනය තුළ තිබෙනා වූ පිපාසය වැඩි කරගන්නට උපකාර කරන්න. වචනේද ස්වාමීනි මාවද ඔබගේ ආස්තිර බාර කරන වැඩියෙන් ස්වාමීනි මම යටත් වෙන්න ඕනි. ඔබ එළිදරව් වෙන්න ඕනි මේ ස්ථානයේ. දැන් ඔබගේ බලගත දයාතර බාර කරනවා යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ නාමයෙන්. ආමෙන් ආමෙන් ආමෙන්. අපි වේගවත් උනන්දුවෙන් අත්වසනාන්තිගෙන් வாடுவோம். உற்சாகமாக கரங்களை தட்டிக்கொண்டு நாங்கள் அமர்ந்து கொள்வோம். வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் அதே போல ஊடகத்தினூடாக நீங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சரி, ஆதியாகமம் 25 வாசிச்சீங்களா? சரி, சும்மா லைட்டா சொல்லுங்க பாப்போம். ஒரு என்ன சொல்ற அந்தி பாஸ்தோட சாப்பிட்ற மாதிரி என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஒரு அப்படைசர் ஒன்று சாப்பிட்ற மாதிரி என்ன இருக்குது பாப்பி. கொஞ்சம் சத்தம் கேட்குது, கொஞ்சம் பாருங்க என்ன இருக்குது. டக்குன்னு வேகமா டைம் இல்லை, எனக்கே நிறைய டைம் போகும். பார்த்தேன் அவன் என்னென்னத்தையோ தேவை ஆபிரகாம் எத்தனை கொண்டாடிக்கிறது. நீங்க எல்லாம் ரெண்டாவது கல்யாணத்திலேயே தான் இருக்கிறீங்க தானே, இப்பதான் விளங்குது. நல்லா குடும்பம் வரும். ஈசாக்குடைய திருமண காரியங்கள், அதுக்கப்புறம் யாக்கோபு ஏசா, அதுல ஒரு நீங்க படிச்சு கொடுத்த ஏதோட குறிச்சி ஒரு කාර්යය. ඕකේ. සිස්ටර් කියන්නේ මොනවද තියෙන්නේ? උත්පත්ති 25 27 කියවල? නෑ, හරි ගමක් නෑ. මොනවද? ආබ්‍රහම්ගේ පස්සේ පුතා ඉසාක්ට තමයි ආශිර්වාද කරන්නේ. ආබ්‍රහම්ගෙන් පස්සේ පුතාට. ඕකේ. ආශිර්වාද කරේ. වෙන? பாப்பி இன்னும் வருது. அங்க கார்லஸ் என்னது பாத்தீங்க? சிஸ்டர் பிரதர் நீங்க என்னது பாத்தீங்க? இன்னும் வருது. கொஞ்சம் பாருங்க என்ன சொல்லுங்க. யாக்கோபுக்கு கிடைச்ச ஆசீர்வாதம். வேற? பிள்ளைகளை பெற்றெடுத்தது எப்படி? அது நிமித்தம் ஏசாவை வேட்டையாட அனுப்பிட்டு யாக்கோபுக்கு புத்திர சுவிகாரத்தை பெற்றுக் கொடுக்கிறது. யாக்கோபுக்கு புத்திர சுவிகாரத்தை பெற்றுக் கொடுக்கிறது. வேற? சேஷ்ட புத்திர பாரம். ஹalleluya. ஓகே சிஸ்டர், சரி இப்ப வாசிக்கிறேன். நீங்க சொல்லுங்க, வாசிக்கிறேன். ஓகே ஓகே ஓகே. சரி, நீங்க தெரிஞ்சு கொள்ளணும் ஒரு சில காரியங்கள். வாசிக்கிறதுக்கு இந்த காரியத்தை கொடுக்கறதா இருந்தா அன்னைக்கு என்ன நாள்னு தெரிஞ்சு கொள்ளணும். இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு என்ன நாள்? இல்ல, அது தவிர மதர்ஸ் டே. அப்ப அன்னைக்கு ஏதாவது ஒரு காரியம் தாய் சம்பந்தமா இருக்குதான்னு பார்க்கணும். அது දවස මොකද්ද? මව්වරුන්ගේ දින. එතකොට මේ පරීක්ෂා දෙකම කියවනකොට ඒකෙන් සාරාංශ විදිහට මොනවද පේන්නේ කියලා අපි බලන්න ඕනේ. ඒක තමයි අපේ ටැලන්ට් එක. මෙතන රෙබේකා ගැන අපි බලන්න යනවා. අපිට කොහොමද ඉතින් ආබ්‍රහම්ට තව භාර්යාවක් සිටියා? ඒව තමයි පේන්නේ. මෙතන තිබෙන ගැඹුරු දේවල් පේන්නේ නැහැ. රෙබේකා ඔන්න මතක තියාගන්න. රෙබේකා ගැන ලොකු දේවල් ටිකක් ඔයගලන් දන්නේ නැති දේවල් ටිකක් ඔයගලන්ට කියලා දෙන්න යන්නේ. මම මේක පටන් ගන්නම්කෝ. ரெபேக்கா கேன முன்னாடி தானே டக்குனு தெரிஞ்ச காரியம் சொல்லுங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியாத காரியமா இருக்கும். எல்லாரும் சொன்னதா இருந்தா அது தவிர ஒரு வேற காரியமா நான் சொல்லி கொடுக்கணும் தானே. හැමෙකනම කියලා ඒකෙන් ගන්න දෙයක් මම උගන්වන්න ඕනේ. එතකොට තමයි ඒක වටින්නේ. ரெபேக்காவை குறித்து என்ன தெரியும் கேக்குறேன். நல்ல தாய். அவ்வளவுதாமா? ரெபேக்காவை குறித்து என்ன தெரியும்? பாபியோ தொடர்ந்து வருது. நான் கணவனை கனம் பண்ணுகிறேன். சும்மா சொல்லுங்க, நீங்க பயப்பட தேவையில்லை. இதுக்கெல்லாம் மிச்சம் யோசிக்க தேவையில்லை. சும்மா உங்களுக்கு தெரிஞ்சது. ரெபேக்காவை குறித்து என்ன தெரியும்? ரெபேக்காவை குறித்து என்ன தெரியும்? ரெபேக்கா என்ன முன்னாடி சிஸ்டர்ஸ் මේ ඔයගොල්ලෝ බයිබලේ බලන්න එපානේ. බයිබලේ බලලා දැක්කියොත් ඔයගොල්ලෝ එහෙම නෙමෙයි. නිකන් ரெபேக்கா ගැන කියන්නේ. அவள் அந்த கர்த்தருடைய தீர்க்க தரிசனத்தை வந்து அவ வந்து நிறைவேற்ற தந்த பிள்ளைகள் வயித்துல இருக்க பொக்கல ஆண்டவருடைய தீர்க்க தரிசன வார்த்தையை வந்து அவ வந்து நிறைவேற்ற. ஓகே. சும்மா ரெபேக்கா குறித்து ரெபேக்கா ஒருத்தி கேள்விப்பட்டிருந்தேன் அந்த காலத்துல. ஆனா அவ இப்ப இல்லையே. யாக்கோபோட லவ் பண்ணி கொண்டிருந்தாங்க. அது மக இல்ல ஈசாக்கோட. சரி ஓகே சொல்லுங்க வேற. அது அவர் வந்து ராக்கேல சொல்றாரு. சரிதானே? ரெபேக்கா ராக்கேல் இது என்ன சொல் கொஞ்சம் தானே மிஸ் ஆகிட்டு. ரெபேக்கா என்ன முன்னாடி தானே வேற ஒண்ணுமே தெரியாது.
இப்ப போன ஞாயிற்றுக்கிழமை தானடா சொல்லி கொடுத்தேன். அந்த ஜெபத்துல இதுல ஆராதனையில இருந்தீங்க தானே. ரெபேக்கால தான் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? தன்னுடைய மனவாட்டி சபைக்கு ஒப்பிட்டு இருக்கிறார். எப்படி? அவள் கன்னிகை, கற்புள்ள கன்னிகை. சரி சரி, அதை வாசிக்க கூடாது, வாசிக்க கூடாது. ஓகே, நான் அதெல்லாம் நான் சொல்லித்தரேன். ஏன்னா நீங்க வாசிச்சீங்கன்னா வந்து அதுக்கப்புறம் கஷ்டமா போயிடும். ரெபேக்கால்ங்கிறது வந்து ஆபிரகாமுடைய மருமகள், ஈசாக்கினுடைய தாய். ரெபேக்கா කියන්නේ ආබ්‍රහම්ගේ නන්දම. ஆபிரகாம்ගේ மருமகள் எப்படி சொல்றதுடா? லேலிද? ලෑල්ල. ඊසාක්ගේ භාර්යාව. හරි. ඔබ සෑම කෙනෙකුටම සභාවේ ඉන්න සෑම කෙනෙකුටම ඉතා හදවතින් පිරුණු උණුසුම් මව්වරුන්ගේ දිනේ සුබ පැතුම්. මාධ්‍ය තුල බලන් ඉන්නා ඔබටත් අපි මුළු හදවතින්ම සුබ පතනවා. ஹாப்பி மதர்ஸ் டே. பார்த்துக்கிற உங்களையும் அதே போல ஊடகத்தினூடாக இருக்கிற அனைவரையும் ஹாப்பி மதர்ஸ் டே, அன்னையர் தின வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். முக்கியமாக ஒரு காரியம் சொல்ல விருப்பப்படுறேன். இந்த இடத்துல நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற யாராவது இருக்கலாம், நான் இன்னும் தாயாகலைங்கிற ஒரு ஏக்கத்தோடு நீங்கள் இருக்கிறதா இருந்தால் நான் உங்களுக்கு பயப்படாமல் சொல்ல போகிறேன். அடுத்த வருஷம் இந்த நேரத்தில் உங்களை ஆண்டவர் தாயாக்கி இருப்பார். இது தீர்க்க தரிசனம் இல்லை, இது ஆண்டவருடைய நம்பிக்கைக்குரிய ஒரு வார்த்தை. சரியா? මම මේ මොහොතේ ඔබට දෙයක් කියන්න කැමතියි. ඔබ අද දවසේ කනසල්ලුවෙන් එහෙම නැත්නම් වේදනාවෙන් ප්‍රතික්ෂේප වෙලායි කියලා ඔබ හිතනවා නම්, මට මෙවැනි දවසක් සුබ පතන්න කවුරුත් නැහැ කියලා හිතනවා නම්, අන්න දෙවියන් වහන්සේ ඔබට කතා කරනවා. මේකයි අවුරුද්ද ඊළඟ අවුරුද්ද වෙනකොට ඔබට සුබ පතන්න බොහෝ සෙනඟ නැගිට සිටින්න යනවා. ඔබ ඊළඟ අවුරුද්දේ මවෙක් වෙන්න යනවා. අපි ඔබ මුළු හදවතින් සුබ පතනවා. මේක අනාවැකියක් නෙමෙයි. දෙවියන් වහන්සේගේ වචනේ ඒක අල්ලගෙන දෙවියන් වහන්සේ තුලින් ඉදිරියට යන්න මම පෙන්වන්න යනවා. අද රෙබේකා තුලින් දෙවියන් වහන්සේ මොන තරම් දේවල් කරලා තිබෙනවද කියලා ரெபேக்காගේ ජීවිතෙන් අපි අභිලාෂ ටිකක් ඉගෙන ගන්න යනවා. හරි. எத்தனை பேருக்கு தெரியும் ஆண்டவர் வந்து முதல்ல சொல்லிட்டா உங்களுக்கு ட்விஸ்டா போயிடும். தன்னுடைய மரணத்தை யாருடைய மரணத்தை ஆண்டவர் மறைச்சார்? තමන්ගේ මරණය දෙවියන් වහන්සේ සම්මාර පුද්ගලයන්ගේ මරණය සැඟවුවා නේද? කාගේ මරණයද සැඟවුවේ? மோசேஸ். மோசேனுடைய மரணத்தை ஆண்டவர் வந்து மறைச்சார் தானே. இந்த ரெபேக்காளுடைய மரணம் எங்க சரி போட்டிருக்குதா வேதத்தில்? இல்லை. வாசிச்சிருக்கீங்க எங்க சரி? ரெபேக்கா இத்தனையாவது வருஷத்திலே இத்தனையாவது நாள்ல மறைச்சான்னு சொல்லி මාධ්‍ය තුල බලන්න ඔබටත් කියන්න. ரெபேக்காගේ மரணය දෙවියන් වහන්සේ සැඟෙවුවා. ரெபேக்காளுடைய மரணத்தை ஆண்டவர் மறைச்சார். எத்தனை வயசுல செத்தார் தெரியுமா? எழுதப்படல. மோசேயினுடைய மரணத்தை ஆண்டவர் 120 வருஷத்துல நேபோ மலையில வர சொல்லி ஆண்டவர் தான் அந்த மரண சடங்கு செய்யறாரு. ஆனா ரெபேக்காளுடைய மரணத்தை யாரு செஞ்சதுன்னே தெரியாது. அடக்கம் பண்ணப்பட்டார்னு சொல்லி ஆதியாகமம் 49:31 இல்லாட்டி 36 எழுதப்பட்டிருக்கு. மோசேஸ்ගේ මරණය දෙවියන් වහන්සේ නේබෝ කන්දට අඬගා අවුරුදු 120යි කියලා ඉවරලා ලියලා මරලා තියෙනවා. දෙවියන් වහන්සේ මරලා නෙමෙයි, ඒ මරණ කටයුත්ත දෙවියන් වහන්සේ කරා. නමුත් කොතනවත් සඳහන් වෙලා නැහැ රෙබේකා මේ අවුරුද්දේ මරුණයි කියලා ඉවරලා සඳහන් නැහැ. එතකොට ඕගොල්ලන් සෑම කෙනෙක්ම කාන්තා පක්ෂය ආශිර්වාද ලද්දෝයි නේද? හැමෙන් ඒකේ තියෙනවා. ඔයගොල්ලෝ බලන්න පුළුවන් උත්පත්ති 49 හොඳට ආර අවසල තමයි ඇවිල්ලා කතා කරන්නේ. 49 31 නැත්නම් 36 මම හිතන්නේ ඒක 31 රෙබේකා මහ්වෙලා කියනවා ඒ ගුවාවේ තැන්පත් කරයි කියලා තියෙනවා. කිසිම දෙයක් නැහැ. ආමෙන්. වෙන මොකුත් නැහැ රෙබේකා ගැන. අද රෙබේකා කියන්නේ කවුද කියලා ඉවරලා හොඳට කියලා දෙන්න යනවා. ரெபேக்காගේ ජීවිතයේ තුලින් තිබෙනා වූ කොටස් තුනකින් ரெபேக்கா யாருன்னு சொல்லி கற்றுத்தர போற 3 பகுதிகளாக. ரெபேக்கா முதலாவது எப்படி பிறந்தா? யாருக்கு பிறந்தா தெரியுமா? ரெபேக்கா කොහොමද මේ ලෝකෙට ආවේ? කවුද යාගේ තාත්තා අම්මා කවුද කියලා දන්නවද? ඒ ඔක්කොම ඔයගොල්ලන් ගිහිල්ලා බලන්න පුළුවන් උත්පත්ති පොතේ. 24 වෙනි පරීක්ෂණයේ බලන්න පුළුවන් ඒ සෑම දෙයක්ම. හරිද? කවුද? නාහෝර්ගේ පුත්‍ර වූ එහෙම නැත්නම් නාහෝර් මිල්කාට ඉපදුනා වූ பெத்துவேல்ගේ දුව තමයි මේ ரெபேக்கா. நாகோர் அதாவது ஆபிரகாமினுடைய
சகோதரனாகிய நாகோரினுடைய மனைவி மில்கா. நாகோருக்கும் மில்காக்கும் பிறந்த பெத்துவேலுடைய குமாரத்தி தான் யாரு? இந்த ரெபேக்கா. ரெபேக்கா முதலாவது தன் குடும்பத்துக்கு, அதாவது தன் தகப்பனுக்கு நல்ல மகளாக இருந்தவர். ஆமென். මම මේ කතා කරන දේ ඔයගොල්ලෝ වටා ගන්න. ඕගලන්ගේ ජීවිතේ මේ කොටස් තුන දැනටත් ඔයගලන්ට අදා ගන්න පුළුවන්. ඔයගලන්ට දෙමව්පියෝ ඉන්නවනම්. வலிக்கிச்சா? உங்களுக்கு தகப்பன் தாய்கள் இருந்தாங்கன்னா நீங்க இன்னைக்கும் இதை சரிப்படுத்திக் கொள்ளலாம். ரெபேக்கா කියන්නේ Tamanගේ තාත්තට, ඒ කියන්නේ දෙමව්පියන්ට යාපත් ජීවිතයක් ගත කරා. අපි එක පදයක් කියමු. මට එයාගේ අර මව කියන කොටසේ සෑහෙන දේවල් කියන්න තියෙන නිසා. தாய்ங்கிற பக்கத்துல நிறைய காரியம் சொல்லி கொடுக்கணுங்கிறனால ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நாம வாசிப்போம். அப்ப பேர்ல கமு உற்பத்தி 24 වෙනි පරීක්ෂණේ දාසේ 24:16 வாசிங்க. උත්පත්ති 24 දාසේ ආදියාගමම් 24:16. ඒ තරුණී ඉතා ශෝභන පෙනීමක් ඇත්තියක්ය. ශෝභන පෙනීමක් ඇත්තියක්ය. කන්‍යාවක්ය. අන්න දැක්කද? මෙන්න මේක තමයි දෙමව්පියන්ට තියෙනා වූ උතුම්ම කොටස. මොකද්ද? තව කෙනෙකුට බන්දලා දෙන්න ඉස්සෙල්ලා ඒ කන්‍යාභාවයෙන් ඉන්න ඕනේ. තේරුණාද? ගලකිචා வாசிங்க சிங்களத்துல கார்லோஸ். அவன் இப்படி சொல்லி முடிக்கும் முன்னே இதோ இல்ல 16 அதுதான் தேவான 16 வாசிப்போம் நாங்க. அது எங்களுக்கு முக்கியம். அந்த பெண் மகாரூபவதியும் புருஷனை அறியாத ஒரு பெண் திருமணத்துக்கு முன்பு கன்னிகையாக இருக்கணும். அப்பதான் அந்த குடும்பத்தினுடைய பேர் எப்படி இருக்கும்? சிறந்து விளங்கும். 4 பேரோட எல்லா காரியத்தையும் முடிச்சுட்டு போனா அது அந்த நான் சொன்ன மாதிரி போன கிழமை சொன்னேன் நாகும் புஸ்தகத்துல 3 நாள்ல அவளும் ரூபவதி தான். ஆனா அவ வேசி. இங்க நிக்கல කන්නේ. ඊය සතිය කියලා දුන්නානේ නාහුම් පොතේ 3:4 කවුද ඉන්නේ? එයාත් ලක්ෂණයි සෝබනයි. නමුත් එයා වෛශ්‍යාකාන්තාවක්. මෙතන මෙයා කන්‍යාවක්. මේක තමයි දෙමව්පියන්ට දෙන්න පුළුවන් ඉතා උතුම්ම වටිනා දේ. තව එකක් ඔයගලන්ට ඕනනම් කියන්න පුළුවන්. අපි බලමු 28 වෙනි පදේ පොඩ බලන්න. දැන් මේ කවුද? එලියසර් ඇවිල්ලා කතා කරනවා නේද? මේ හැම දෙයක්ම මොනවද කරන්නේ? சங்கவே அந்த பெண் ஓடி இந்த காரியங்களை தன் தாயின் வீட்டில் உள்ளவர்களுக்கு அறிவித்தார். பாத்தீங்கதானே? எலியேசர் இந்த காரியத்தை சொன்ன உடனே என்ன செய்றா? ஓடி போயிட்டு தண்ட வீட்டாருக்கு வளர்ந்துச்சா. இதுதான் ஒரு உட்காருங்க. இது ஒரு ரொம்ப முக்கியமானது. பிள்ளைங்களுக்கு கத்துக் கொடுங்க. உங்களோட பிள்ளைங்களுக்கு கத்துக் கொடுங்க. பொம்பளை பிள்ளைங்க கத்துக் கொடுங்க. என்ன நடந்தாலும் அம்மா அப்பா கிட்ட சொல்லணும். ஓகே கேவாங்க சிஸ்டர். ඒ තරුණිය දිවගොස් ඇගේ මව්ගේ ගෙදර සිටියවුන්ට ඒක මේ කාරණය කීවා. මොකද්ද? කවුද? එලියසර් ඇවිල්ලා කෑගි භෝග දුන්නා. මේම ප්‍රශ්න ඇහුවා. කවුද කියලා ඇහුවා. හැම දෙයක්ම ගිහිල්ලා ඉවරලා මේ එලියසර් එන්නේ ඉස්සෙල්ලා ගිහිල්ලා ඉවරයි. ඒක තමයි දිවගොස්. හරිද? ගිහිල්ලා කාටද කියන්නේ? දෙමව්පියන්. ඒ නිසා ඔයගලන්ගේ ළමයින්ට කියලා දෙන්න. මාධ්‍ය තුල බලන් ඉන්න ඔබටත් කියන්න. ஊடகத்துல பார்த்து கொண்டு உங்களுக்கு சொல்றேன், எந்த காரியமா இருந்தாலும் யாருக்கு மறைக்க கூடாது. இங்க எல்லாத்தையும் மறைக்கிறது. முழு சட்டிக்குள்ள என்னது? பூசணிக்காவே மறைக்கிறது. என்னது? சோத்தையா? சோத்துக்குள்ள பூசணிக்காவே. என்னடா பரமொழியே மாத்தி வரி. எது நடந்தாலும் நன்றாகவே நடந்தது சொல்றதுக்கு இது பகவத்கீதை இல்ல. இது கிறிஸ்தவ வாழ்க்கை. எது நடந்தது அது நன்றாகவே நடந்தது, எது நடக்க இருக்கிறது நன்றாகவே நடக்கும். அது பகவத்கீதை. அது அங்க வேறு. அதுக்கு நம்மளுக்கு தேவை. இது கிறிஸ்தவம். உங்களோட பிள்ளைக்கு சொல்லிக் கொடுங்க. ඔගේ ළමයින්ට කියලා දෙන්න. හරිද? මොකද්ද? මොනවනතරි මට කියන්න ඕනේ. ඒක ගෑනු ළමයින්ට විතරක් නෙවෙයි. දැන් මේක මෙතන බයිබලේ ලියලා තියෙන දෙන්නටම ரெண்டு பேருக்கும். ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சொல்லணும். எது நடந்தாலும் கார்லோஸ் வெரி குட். சொல்லாம மட்டும் இரு பாப்பா நீ. அதுதான் அழகு. சொல்லாம மட்டும் இரு நீ அப்பா வச்சுக்கொள்ளு. දැන් මෙයා කොහමද? තමන්ගේ දෙමව්පියන්ට யாபத் தர்மி. தன்னுடைய தாய் தகப்பனுக்கு பெற்றோருக்கு அருமையான மகன். அடுத்தது பார்க்க போற மனைவிங்கிறது. சரியா? அது பேர்லக்கு போவோம்.
24 65 65 அதே அதிகாரத்தில் வேக போட்டாக்கியோமோ ஊழியக்காரனை நோக்கி அங்கே வெளியே சரி நீங்க எனக்கு அந்த அடுத்த துண்டை மட்டும் வாசிங்க. ஊழியக்காரன் சொன்னா அப்பொழுதுங்கிற இடத்தை வாசிக்க. அப்பொழுது அவள் ஒட்டகத்தை விட்டிறங்கி முக்காடிட்டு கொண்டாள். ஓகே அடுத்தது ஊழியக்காரன் නෝ සිංහලෙන් අර කෙතේ අප ඉදිරියට එන්නව මේ මිනිසයා කවුදයි ඈ මේ කරුවාගෙන් ඇසුවාය. ඕකේ ඒ මාගේ ස්වාමියායයි මේ කරුවා කීවා. ඕකේ ඊළඟ කොටස මට ඕන. එවිට ඈ තමාගේ වැස්ම රැගෙන මූණ වසා ගත්තා. දැන් දැක්කද? දැන් මෙයාව එක්කගෙන යන්නේ සර්ව මංගල්‍යයට. කොහෙටද? ඊසාකවට එක්කගෙන යන්නේ. ඊසාක්ව දැක්ක ගමන් එලියසර්ගෙන් ආනවා රෙබෙකා කවුදරයා. එතකොට එලියසර් කියනවා අරයා තමයි එයාගේ ස්වාමි පුරුෂයා. දැන් දැක්ක විතරයි. දැක්ක ගමන් මොනවද කරන්නේ? දැක්ක ගමන් හිත වැටුණා. වාසනාව දොර ඇරියයි කියනවල ගීතිකා කිව්වේ නෑ, සින්දු කිව්වේ නෑ. මොකද කරේ? ටක් ගාලා යටත් වුණා. මේ මගේ ස්වාමි පුරුෂයා කියන ඒ හැඟීම ආවා. තේරුණාද? ඒ හැඟීම ඇවිල්ලා ටක් ගාලා යටත් වුණා. එයාව දැක්ක ගමන් එයාට කීකරු වෙන්න ඕනේ කියන ඒ හැඟීම එයාට ආවා. இப்ப என்ன செய்றா? முக்காடிட்டு கொண்ட பார்த்த உடனே வந்து எலியேசர் சொல்றான், அதோ அவர்தான் உன்னுடைய எஜமானன், அப்படிலாட்டி என்னுடைய எஜமானன் அப்படின்னு சொன்ன உடனே என்ன செய்றா? கழுதையில இருந்துட்டா வாங்க எப்படின்னு சொல்லி அந்த இந்த காலத்து ஸ்டைல்ல என்ன இறங்கி அது ஏன் எழுதி இருக்கிறார்னா தாழ்மையை குறிக்குது. கழுதையை விட்டு அப்படிலாட்டி ஒட்டகத்தை விட்டு இறங்கி என்ன செய்றான்? தன்னை தாழ்த்துகிறார். இதான் ஏற்ற துணை. இன்னைக்கு இருக்க பொண்டாட்டிங்க இப்படியா இப்ப வந்து ஹார்ட்டுக்கு இப்படித்தான் காட்டுறாங்க. எங்க இருந்து தான் பழகுனாங்கன்னு தெரியாது. இப்படியா நாங்கெல்லாம் இப்படித்தான் காட்டணும். இப்ப இப்படியா வர ஷோர்ட் ஆகி காலத்தில் இப்படி ஆகிடுமான்னு தெரியா? இல்ல நான் கேட்கிறேன், ஏற்ற துணையா நாங்க திருத்தி கொள்ளுவோம். அது பொம்பளைக்கு மட்டும் இல்லை சரியா, ஆம்பளை எனக்கும் சேர்த்துதான். நீங்க எப்படி ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப் எப்படி ஏற்ற துணையா இருக்கிறீங்களா? ஏற்ற துணைங்கன்னா ரெண்டு பக்கத்துக்கும். சரி இன்னொரு காரியத்தை பார்ப்போம். அடுத்த வசனம் 67வது வசனம் ரொம்ப கவனமா வாசிங்க. நேட்டாத்த சிஸ்டர் இதா அவதிவக்கி வந்தோனே அப்பொழுது ஈசாக்கு சரி இத கண்டுட்டா தானே? ஓகே இவருக்கு சொன்னதுக்கு அப்புறம் ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு வெரி குட் அவளை நேசித்தான். இப்ப இந்த இதெல்லாம் கேட்கறது உண்மையில நேத்து வேணுங்க. நேத்து அவர் மாதிரி இந்த பாட்டு படிச்சுக்கிட்டே நேசிக்கிறேன் உம்மை ஐசாக் பிலியம் படிச்சிருக்கிறார். சூப்பர் பாட்டு தெரியும். சரி ஆசை அந்த பாட்டுக்கு. என்னை பிரியாத மெய் அன்பே வாசிங்க. அடுத்த சொல்லு தான் ரொம்ப முக்கியம். ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். என்ன அருமையான வார்த்தை. உட்காருங்க. என்ன அருமையான வார்த்தை. அதாவது ஈசாக்கு எவ்வளவு காலம் துக்கம்னு தெரியுமா? ஈசாக்கு எவ்வளவு காலம் துக்கம் அடைஞ்சிருப்பான். இப்ப நாங்க இதை பார்க்கணும். எப்படி பார்க்கறது? இதுதான் நம்ம கிட்ட இருக்க டேலண்ட். நம்ம வேதத்தை சும்மா வாசிட்டு ஈசாக்கு தன் தாய்க்காக அடைந்திருந்த துக்கத்தை என்ன சொல்றது முடிச்சா? அப்படியா? இல்ல, கூடாரத்துக்கு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போயிட்டு தன் மனைவியை நேசிக்கிறாரு. மனைவியாக்கி கொண்டு நேசிச்சு இப்ப என்ன செய்யறாரு? அந்த தாய் யாரு? ஈசாக்குக்கு எல்லாமே தாய் தான். யாரு? சாரா. ஏன்? ஆபிரகாம் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் சாராளோடு சேர்ந்து வாழல. ஏன்? அது சொல்லி கொடுத்திருக்கிறேன். எப்ப ஈசாக்க பலி கொடுக்க போனானோ ஈசாக்கு தன் தகப்பனை விட்டு பிரிந்தான். அந்த சின்ன வயசுல அவனுக்கு ஏற்பட்ட அந்த பாதிப்பு அவன் தாயோடு சேர்ந்திருந்தான். இன்னைக்கு உங்களை நம்பி ஒரு புருஷன் வாராத்தாங்க, நீங்க உண்மையிலேயே அந்த புருஷனுக்கு தாயா இருக்கிறீங்களா? எனக்கெல்லாம் என் அம்மா விட்டுட்டு இருக்கவே இல்லை தெரியுமா? எனக்கு என் அம்மானா அவ்வளவு உயிர் தெரியுமா? ஆனா அந்த அம்மாங்கிற ஸ்தானத்துல என் பொண்டாட்டி இருக்கு. அநேக நேரங்கள்ல நான் வந்து தனியா அழுத நேரங்கள் இருக்கு. உண்மை நான் வந்து என்ன சொல்றேன், நானும் மனுஷன் தான் இல்லையா? ஒரு தாயை பிரிஞ்சு 20 வருஷம் இருக்கிறதுங்கிறது வந்து சாதாரண காரியம் இல்லை. ஒரு மாசம் போயிட்டு வரோம் ஸ்ரீலங்காக்கு. ஆனா அந்த 20 வருஷத்தினுடைய காரியங்கள் எங்கால மறையுது? அந்த தாய்ங்கிற ஸ்தானத்தை என்னுடைய தாரம், அதுதான் தாய்க்கு பின் தாரம்னு சொல்றாங்க. கிடைச்சா
அந்த தாரங்கிறது வந்து அந்த இடத்துல நிறைவேற்றணும். அதனால தான் ஆண்டவர் என்ன சொன்னாரு, ஏற்ற துணையை கொடுக்கிறேன், இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தாயை விட்டு நீங்க ஏற்ற உங்களை நம்பி வந்த உங்களோட புருஷனுக்கு நீங்க வந்து தாயா இருக்கிறீங்களா? நான் யாரையும் குத்தி காட்டுறதுக்காக இது பண்ணல, உலகத்துல பார்க்குறேன் உங்களுக்கு சொல்றேன், உங்களை நம்பி ஆண்டவர் உங்களுக்கு ஒரு துணையை கொடுத்திருக்கிறார். அந்த துணைக்கு நீங்க ஏற்ற இதா இருக்கிறீங்க. இது எத்தனை வருஷம் தெரியுமா? கிட்டத்தட்ட 37 வருஷம். யாரு? 37 வருஷம். யாரு? ஆபிரகாம் வந்து 127, சாரா 127 வயசுல மரிக்கிறான். சரியா? 90வது வருஷத்துல தான் ஈசாக்கு பிறக்கிறான். சரியா? ஈசாக்கு பிறந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் என்ன நடக்குது? ஒரு 15 வயசுன்னு சொல்லுவோமே, பலி கொடுத்ததுக்கு அப்புறம் ஈசாக்கு ஆபிரகாமோட இருக்கல. அதை விடுங்க. சரியா? இப்ப சாரால் எத்தனை வயசுல மரிக்கிறா? இப்பதான் சொன்னேன் எத்தனை வயசுல. சிஸ்டர் வினாடி அக்கிட்ட அப்படியே நங்கிட்ட பாசு மே மேக்கப் அடக்கி 127 வயசுல மரிக்கிறா. என்ன சொல்றது, ஈசாக்கு எத்தனை வயசுல கல்யாணம் கட்டுறான்? 40. அப்ப 127 40 போனா எத்தனை? டக்குன்னு சொல்லுங்க பாப்போம். 80. 127 40 போனா 87. கிட்டத்தட்ட 3 வருஷம் அவன் வந்து தன் தாயினுடைய வேதனையோட இருக்கான். யாரு? ஈசாக்கு. 3 வருஷம். ஒரு நாள் 2 நாள்ல 3 வருஷங்கிறது பெருசு. சரியா? அப்ப எல்லாமே தாயா இருந்த அந்த தாய் இப்ப இல்ல. யாரு? சாரால் மரிக்கிறார். இப்ப யாரு வாரா? 67வது வருஷம். எப்படி சொல்லுது? தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி. அந்த உங்களுடைய ஹஸ்பண்ட் அவங்களுடைய தகப்பன் தாயை விட்டு உங்களோட இருக்கிறாரு. அந்த தனிமை நீங்க இருக்குது அவங்களால. அந்த தனிமையை நீங்க நீக்கி இருக்கிறீங்களா? சிஸ்டர் நக்கில கேவන්න අතියා 67 වෙනි පදේ. ඊසාක් තමාගේ මව් සාරාගේ කූඩාරමට රෙබෙකා ගෙනවුත් ඈ පාවා ගත්තේය. ඈ ඔහුගේ භාර්යාව වූවාය. ඔහු ඈට ප්‍රේම කළේය. ඊසාක් තමාගේ මව්ගේ මරණයෙන් පසු මෙසේ සැනසුනේය. සැනසුනේ. ඒ කියන්නේ යාගේ හදවතේ මොනවද තියෙන්නේ? මවගේ වේදනාව. මම ඔයගලට කියලා දීලා තියෙනවා කවදද ඊසාක්ව ආබ්‍රහම් පූජාවට ඔප්පු කරන්න ගියේ. එතනින් පස්සේ ඊසාක් තමන්ගේ පියාත් එක්ක හිටියේ නෑ. හරිද? පේර්ෂබාවල මේ ඔයගලන් හිටියා. ආබ්‍රහම් වෙන තැනක හිටියේ. ඒ නිසා තමයි මේ පදේ කියනවා ආබ්‍රහම් ඇවිත් මොනවද කරේ? සාරාගේ මරණ කටයුත්ත කරයි කියලා ඉවල ලියලා තියෙනවා. හරිද? ඒක ඔයගොල්ලෝ ගෙදර ගිහලා බලා ගන්න. සාරා මැරෙන්නේ අවුරුදු කීයද? අවුරුදු 127. හරිද? එතකොට සාරා කසාද බඳින්නේ අවුරුදු කීයද? කසාද බඳින්නේ නෙමෙයි, sorry. ඊසාක්ව මේ ලෝකෙට ගෙන්නේ අවුරුදු කීයද? ආබ්‍රහම්ට 100යි, සාරාට 90යි. අවුරුදු 10ක ඩිෆරන්ට් එකක් තියෙනවා. 80යිද නා 90 80 ன்னு சொல்லிட்டேன். එතකොට 127න් 90ක් ගියොත් කීයද? 37යි. 37යි කියන්නේ ඊසාක් බඳින්නේ මොන අවුරුද්දද? අවුරුදු 40. එතකොට අවුරුදු 3ක ඩිෆරන්ට් එකක් මොනවද තියෙන්නේ? තමන්ගේ මව නැයි කියනව ඒ කැක්කුම ඒ වේදනාව කවුරුද තුල තිබෙන්නේ? ඊසාක් තුල තිබෙනවා. දැන් මොනවද කරන්නේ? භාර්යාව විදියට තමන්ව ඒ ඊසාක් රෙබෙකාව ගෙනියලා මවගේ කූඩාරම ඇතුළට ගෙනියලා ඒ මවගේ වේදනාව තමන්ගෙන් ආත් කරගත්තා. හිමි වුණා. අද ඔබට දී තිබෙනා වූ ස්වාමි පුරුෂයාගේ වේදනාව ඔබ භාර්යාවක් විදියට නැති කරලා තියෙනවද නැත්නම් වැඩි කරලා තියෙනවද? නෑ මම කාවත් දොස් කියන්නේ නෙමෙයි. මට ඒක අවශ්‍ය නෑ. අපි පොඩ්ඩක් කල්පනා කරමු. ස්වාමි පුරුෂයන් තනියෙන් ඉන්නවා. හැම එකක්ම අතහැරලා භාර්යාව කියන ඒ හැඟීමට එනවා නේද? எல்லாமே பொண்டாட்டிங்கிற நிலைமைக்கு இல்லையா வரோம்? ஒரு காலத்துல எல்லாமே இயேசு, இப்ப எல்லாமே பொண்டாட்டி தானே. அப்படிங்கிற நிலைமைக்கு நாங்க தள்ளப்படுறோம் தானே. புள்ளோன்னு பிறந்தோம். හැම දෙයක්ම තමන්ගේ කරපිට දාගත්තා වූ ඒ ස්වාමි පුරුෂයාගේ ජීවිතයට ඔබ සහනයක් විදිහට දෙන්නේ. අවුරුදු 3ක කාලයක් ඊසාක් සාරාගේ ඒ වේදනාවෙන් සිටියා වූ සාරාට මේ ඊසාක්ට සැනසුම දුන්නේ කවුද? රෙබෙකා කියන්නේ යාපත්.
ඒ කූඩාරමට ගිය ගමන්ම මොනවද? ඒ මවගේ වේදන දැන් මව ඕනේ නෑ. හැයි මේ මවගේ ස්ථානෙට කවුද ඇවිල්ලා ඉන්නේ? ரெபேக்கா ඇවිල්ලා ඉන්නේ. கூடாரத்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நைட் அனுப்புறாங்க இதுக்கா தேவனேனும் தம் மனைவியோட என்ன செய்யணும்? மனம் விட்டு பேசணும் தானே? இன்னைக்கு நாங்க எப்படி? நாங்க அந்த மாதிரி இல்லாட்டி நாங்க திருத்திக் கொள்வோம். ஏழு திருமுட்டு எங்களோட கணவனை நேசிப்போம், மனைவியை நேசிப்போம். භාර්යාව අපේ නෙමෙයි ඕගොල්ලන්ගේ. මගේ භාර්යාව මම ප්‍රේම කරාගෙන අපේ භාර්යාව කෙනෙකුට ඕගොල්ලෝ කල්පනා කරන්නේ. කී දෙනෙක් ඉන්නවද කියලා. නෑ. ඕගොල්ලන්ගේ භාර්යාව, ඕගොල්ලන්ගේ ස්වාමි පුරුෂයාව ඕගොල්ලන් හරියට වටාගෙන ඉන්නේ. එයා තවත් අදවති වේදනාවෙන් හඬනවා පැත්තකට වෙලා. එහෙමනම් අද ස්වාමීන් වහන්සේගේ අභිමුඛයේ ඔබ ඉදිරිපත් වෙන්න ස්වාමීන් වහන්සේ. මම අවංකව කතා කරන්නේ හරිද? දැන් මේක යහපත් භාර්යාව. තව එක කාරණාවක් අපි බලමුද? අපි බලමු 27 පස්වෙනි පරීක්ෂණයේ 27 කියෝ 21 25 21 வாசிப்போம். கொஞ்சம் வேகமா போவோம். සිස්ටර් කියවන්න සිංහලෙන්. ඊට පස්සේ ඊසාක් තමාගේ භාර්යාවද බැවින් ඈ උදෙසා ස්වාමින් වහන්සේට කන්නලව් කළේය. එතන අර 21 එහෙමද ඔයගලගේ පටන් ගන්න. මට තේරෙන්නේ අනේ අර මේ කොටස විතරයි මට ඕනේ. කියවන්නකෝ. ඊසාක් තමාගේ නෑ ඊසාක් පතන් ආර එහෙම නෙන්නේ. ඊට පස්සේ තියෙන අනිත් 21 මලඩියා ඉන්න තන මලඩියා எனக்கு வேணும் மலடியா இருந்த அத வாசிங்க தமிழ்ல வாசி மென்ன මේක විතර කියන්න බලන්න. மலடியா இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தார். ඒ කොටස විතරයි ඕනේ. ස්වාමීන් වහන්සේගේ ඊසාක් තමාගේ 22 තියෙනවා බලන්න. ඊසාක් තමාගේ භාර්යාව 22 තියෙනවා. කියවන්න. එවිට මෙහෙමනම් මක්නිසාද ජීවිතේ 22 නැද්ද එහෙම? අය මම කියවන්න. වහන්සේගේ විචාරණ පිණිස ಫೋನ್ ඔබෙන් තනන කියලා සරි ಫೋನ್ ಇದು ತಾನೆ නුඹේ කුසේ ಜಾති දෙකක් නෑ ඔබට ಫೋನ್ ඔබෙන් ටක්කලි තමයි ಫೋನ್ ಆಫ್ ಆಯ್ತು கொஞ்சம் ಕ್ವಿಕ್ பண்ணு ಪ್ಲೀಸ್ 21 මුල 20 ඉවරන තන නෑ வேற சிங்கள பைபிள் உள்ள வாசிங்க. ඊසාක් තමාගේ භාර්යාව වද බැවින් ඈ උදෙසා ස්වාමීන් 21 තියෙනවා එහෙම තමයි තියෙන්නේ. මමත් ඒක කියවන්න වාඩි වෙන්න. good. සිස්ටර් වාගේ බයිබලේ වාඩි මාරු කරන්න මේ. ඒ බයිබලේ තමයි මොකක්ද ඒක රෝමන් කැතලික් බයිබලේ දන්නේ නැහැ. ඊසාක් මෙන්නා ගන්න. ඊසාක් තමාගේ භාර්යාව වඳ බැවින් ඈ උදෙසා ස්වාමින් වහන්සේට කන්නලව් කළේය. දැන් මෙතන හොඳට මතක තියාගන්න මෙතන මම මේක ගත්තේ. දැන් මෙයා අවුරුදු කීයක් වඳද? දැන් ඊසාක්ට දැන් මේ පරීක්ෂේදී ඔයගොල්ලන් කියවගෙන ඇවිල්ලා ඇති 25 27යි. දැන් 25 27 நீங்க வாசிச்சிருப்பீங்க. ஈசாக்குக்கு எத்தனையாவது வருஷத்துல ஏசாவும் யாக்கோபும் பிறக்குறாங்க? சொல்லுங்க. டக்குனு சொல்லுங்க. ஈசாக்கு කුමන අවුරුද්දේද ඒසව් සහ යාකෝබ් ඉපදෙන්නේ? අවුරුදු 60. එන්නත වාසිචිකලෝ. අවුරුදු 60යි කියන්නේ ඊසාක් බඳින්නේ අවුරුදු කීයද? අවුරුදු 40. අවුරුදු 20ක් ඒගොල්ලන්ට ළමයි නේ. තේරුම් ගන්න. ලොකු දෙයක් කියලා දෙන්නම්. 60 வயசுல தான் புள்ள பிறக்குது. 40ல கல்யாணம் கட்டுறான். இதெல்லாம் இருக்குது 25 27 26ல ஒண்ணும் இல்ல. 26ல தேவையில்லாத ஒரு காரியம் இருக்குது. அதனால தான் 25 27 வாசிக்க சொன்னேன். விளங்கிட்டா? அப்ப 60 வயசுல புள்ள பிறக்கிறதா இருந்தா எத்தனை வருஷம் டிஃபரண்ட்? 20 வருஷத்துல ஒரு நாளும் ரெபேக்கா சொல்லல நீ வேற ஒருத்தியோட படுன்னு சொல்லி. வேற ஒருத்தியோட புள்ள பெத்துக்கொள்ளுன்னு சொல்லல. ஆனா சாரா என்ன செஞ்சா? தேவையில்லாத ஒரு கூட்டத்தை உருவாக்குனால இல்லையா? இன்னைக்கு பிரச்சனை இல்லையா? அங்கதான் நாங்க தெரிஞ்சுக்கொள்ளணும். தண்ட மனைவி மலடியா இருந்தா பாதத்துல உட்காருங்க, ஆண்டோட பாதத்துல உட்கார்ந்து ஜெபம் பண்ணுங்க. நான் எத்தனையோ முறை சொன்னேன் என்ன செய்யணும்? வேணான்னு சொல்லணும். ඊසාක් අවුරුදු 60 ඉපදෙනවා නම් අවුරුදු 40 ඉපදෙනවා අවුරුදු කීයද වෙනස? 20ක්. මෙතන එයා වඳයි කියලා ඉවරලා එයා මොනවද සාරා වගේ තීරණයක් ගත්තේ නේ. සාරා මොනවද තීරණය ගත්තේ? මේ ඉන්නේ ආහාර ගෙනියන්න. ඌ ගෙනිච්චා. කවුද? ආබ්‍රහම්. බැලුවේ අම්මා හොඳ chance එක කියලා ඉවරලා රින්ගුවා. ඊට පස්සේ මොනවද මේ ලෝකෙට? රින්ගුවා කිව්වේ කූඩාර මස්සට. එහෙම තමයි දාලා තියෙන්නේ. ඔයගොල්ලෝ වෙන විදිහට කල්පනා කරා. கூடாரத்துக்குள் நுழைந்தான்னு போட்டிருக்கு. நான் அப்படி வாசிங்க போயிட்டு
16வது அதிகாரத்தை வாசிங்க. 14, 15, 16 வாசிக்கிறேன்னு விளங்கும். தேவையில்லாத ஒரு கூட்டத்தை உருவாக்குனா ஊமனா නැති සෙනග කවුද? ඉස්මාවේල් කියලා ආවා. දැන් මෙතන මෙයාත් ඒක කරලා තිබොත් මොනවද වෙන්නේ? යාකෝබ් කියලා තව යාකෝබ් නේ වෙන මොනවද කියන්නේ? වෙන නමක් කියන්නේ ඉස්මායිල් වගේ නමක්. ஏதாவது ஒரு பேரை போட்டுக்கொள்ளுங்களே. சரியா? ஜூலியானோன்னு சொல்லி ஒரு பேர் உண்டு. தாவீது எல்லாம் இருக்கு தானே பைபிள் இல்லையா? பைபிள்ல இல்லாத ஒரு பேரை சொல்லுங்களேடா, ஒரு இத்தாலி பேரு வருது இல்லை எனக்கு. பைபிள்ல இல்லாத எல்லாம் எல்லா ஆவிக்குரிய ரீதியில நீங்களா ஐயோ ஆண்டவர் எங்களுக்கு பைத்தியம், எங்களுக்கு பைபிள் தவிர வேற பேரே தெரியாது. எங்களுக்கு பைபிள் பேர் மட்டும் தான் தெரிகிற வாழ்லையே உட்கார்ந்து இருக்கிறீங்க. பைபிளை தவிர வேற பேர் தெரியாது. பைபிள் නැති பைபிள் நமக்கு என்ன சிஸ்டர்? வேறொரு பார்த்திமாவும் காலு பேரெல்லாம் வந்து என்ன சொல்றது? ஆண்டவருடைய ஞாபக புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறார் சாத்தி. இல்ல பேசினா எப்படி தெரியும்? நீங்களும் கதா கரும் அப்படி தண்ணி பைபிளை நம்ம வித்தரை அப்பகையும் வினதியா காண்டு பாய்க்கிறா. බයිබලේ නැති නමක් කියන්නේ. සුමනේ කියලා ඉවරලා පරම්පරාවක් ඇති කරලා ඉතින් මෙයාත් වෙන කෙනෙකුට දීලා තිබ්බොත්. මේ එන්න අනේ ඊසක් මෙයාට අවුරුදු 20යිනේ අපේ ආච්චිලා ඔයගලගේ අම්මට අවුරුදු 13යි. හරිද? අවුරුදු 13ක් නේද? වැඩි කියන්නේ මම මේකලා කානන් නුවරට ඇවිල්ලා අවුරුදු 13ක් තමයි නැත්තේ. දැන් අපිට කොහමද? අපිට අවුරුදු 20ක් නෑනේ කියලා ඉවරලා තව කෙනෙකුට ගෙනල්ලා දුන්නේ නෑ. මොනවද කරේ? තමන්ගේ ස්වාමි පුරුෂයා යාඥා කරනකන් හිටියා. යාඥාවට ඉඩ දුන්නා. තමන්ගේ ස්වාමි පුරුෂයාට වෙන තීරණයක් ගන්න ඉඩ දුන්නේ නැහැ. මෙතන හොඳට මතක තියාගන්න ආබ්‍රහම් නිකන් ඉඳලා ඇති කියලා හිතනවද ඔයගොල්ලෝ? හයි ඊසක් තුලින් තමයි ආබ්‍රහම්ගේ පරම්පරාව එන්න යන්නේ. එතකොට ආබ්‍රහම් දැන් අවුරුදු 5ක් 6ක් 7ක් 10ක් 15ක් ඔබ වෙනකොට මොනවද කියන්නේ නැත්තේ? මේ රෙබෙකා දැන් ඉතින් කාලෙත් යනවා නේද? අර මට වගේ මට උඹලගේ නන්දම්ම දුන්නා වගේ ගැහණික්ව දීපන් කියලා වල කියන්නේ නැති. අනිවාර්යයි. නේ ඒකනේ. தானே. இப்ப அவங்களுக்கு 13 வருஷம் தானே. கானான் வரதுக்கு வந்த கானான் தேசத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் 13 வருஷம். சரியா? அப்புறம் தான் புள்ள பிறக்குது. 14வது வருஷத்துல ஈசாக் பிறக்குறான். இப்ப ஈசாக் 100 வயசுல பிறக்கிற நேரம் ஆண்டவர் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கொடுக்கிறார் தானே. உனக்குள் பூமியின் சந்ததியெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் உன்னுடைய வித்து. அப்ப இப்ப 10 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம் 15 வருஷம் ஆகுனா ஆபிரகாம் சும்மா இருந்திருப்பானா? ஈசா கூப்பிட்டு அந்த ரெபேக்காவை கூப்பிட்டு என்ன சொல்லியிருப்பான்? ஈசா கூப்பிட்டு என்ன சொல்லியிருப்பான்? கண்டிப்பா சொல்லியிருப்பார் தானே. எங்களுக்கு என்ன சொல்றாங்க? 1 வருஷம் 2 வருஷம் ஆகுது ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். இந்த ஹாஸ்பிட்டல் அந்த ஹாஸ்பிட்டல் அங்க இங்க எல்லா உலகத்தையும் சுத்த வச்சு சொத்தை தான் இல்லாம ஆக்கினாங்க. கடைசியில ஆடுன ஒரு ததிகினத்துவம் ஒன்றுமே இல்லை. ஆனா இவ என்ன செஞ்சா? ரெபெக்கா என்ன செஞ்சா? ரெபெக்கா பொறுமையோடு காத்திருந்தா. இந்த மாதிரி என்ன பாடுகள் என்ன பிரச்சனை வந்தாலும் தவறான முடிவுக்கு வரல. ரெபெக்கா මොන ප්‍රශ්නයක් ආවොත් හරි වැරදි තීරණයකට ආවේ නැහැ. ஆபிரகாம் சொல்லி இருக்கலாம் ஒரு சில நேரம் தெரியாது சொல்லி இருக்கலாம். உங்களுடைய மாமி இப்படித்தான், உன் மாமி இப்படித்தான் எனக்கு ஆகாரம் நடத்தி கொடுத்து வம்சத்தை விருத்தியாக்கினான் சொல்லி இருப்ப. நான் சொல்றது இப்ப நாங்க வந்து சாதாரண பிராக்டிக்கலா யோசிப்போம் தானே. නමුත් වැරදි තීරණයක් ගත්තේ නැහැ. යහපත් දරුවා ඒ වගේම යහපත් භාර්යාව බිරිඳ. நல்ல மகள். இப்ப யாரு? நல்ல மனைவி. ஓகே சரி, அடுத்ததுக்கு நாங்க வருவோம். சரி 20 இப்ப இதுல இருந்து நாங்க வந்து தாயை குறிச்சு பார்க்க போறோம். சரியா? 22 வாசிங்க. விசிதேக்கர் அவள் கற்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டிருந்தன. அப்பொழுது அவள் இப்படியானால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள். பாத்தீங்க தானே, ஒரு ஆவிக்குரிய நல்ல தாய். அவ ஏன் அவ ஜெபம் பண்றா? எப்படி ஜெபம் பண்றா? இப்ப அவளுக்கு தெரியுமா இந்த கர்ப்பத்துக்குள்ள வந்து 2 பிள்ளைங்க இருக்குன்னு சொல்லி? ஏன் எப்படி கேட்கிறேன்? அந்த காலத்துல ஸ்கேனிங் ரிப்போர்ட்ல எடுக்கக்கூடிய வசதிகள் வாய்ப்புகள் இருந்துச்சா? போயிட்டு ஸ்கேன் பண்ணி 2 பிள்ளைங்க இருக்குதானே அது ஆரம்பமா செய்து. இந்த காலத்துல எப்படி தெரியும்? ஒண்ணு
ரெட்டை பிள்ளைங்க பிறந்த யார் சரி சொல்லி கொடுத்துருக்கணும். அப்படி இல்லாட்டி அவளுக்கே தெரிஞ்சிருக்கும், தடபடாஸ் உள்ளுக்கு சண்டை நடக்குது, என்னடா நடக்குது, யாரா நீங்க போயிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்கிற, எப்படி ஆண்டவரே என்னது, ஒரு ஜெபிக்கக்கூடிய தாய் வணங்கிச்சா. முதல்ல மகள், தாரம், இப்ப தாய். ஒவ்வொன்றுலையும் அவளுடைய வளர்ச்சியை நாங்க காண்றோம். இப்ப நாங்க இதை எங்களுடைய வாழ்க்கையில் எடுக்கணும். நான் மகளாக இருந்த போது எப்படி இருந்தேன், இப்ப மனைவியா இருக்கிற போது எப்படி இருக்கிறேன், இப்ப தாயும் ஆகிட்டேன். மனைவியும் தாயுங்கிறது வந்து ஒரே நேரத்துல ரெண்டு காரியம், ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் மாதிரி. மனைவியாகவும் இருக்க வேணும் புருஷனுக்கு, பிள்ளைகளுக்கு தாயாகவும் இருக்கணும். அனுப்பிச்சா ரேசில் அது ரொம்ப கஷ்டமான காரியம். சிஸ்டர் கிவன் විසියකේ ද වෙන්න ඇති මම හිතන්නේ ඒක තියෙන්නේ කියවන්න ඉබලමු. හරි. විසියකේ පාලකට වෙන්නේ. ස්වාමීන් වහන්සේ ඔවුන්ගේ කන්නලව්ව පිළිගත් සේක. ඔහුගේ භාර්යාව වූ රෙබෙකා ගර්භණී වූවාය. දරුවද ඇගේ කුසේ එකට දැඟලුවෝය. එවිට ඈ මෙහෙම නම් ඈ මේ දෙක 22 තමයි. ඈ මෙහෙම නම් මම මක්නිසා ජීවත් වෙම්දයි කීවාය. ඈ ස්වාමීන් වහන්සේගෙන් විචාරණ පිණිස ගියාය. ඒ මක්නිසාද කියලා දාලා තියෙන්නේ. නෑ ඒ පදේ වැරදි. ඒ සිංහල බයිබලයේ මක්නිසාද ජීවත් වෙන්නේ කියන එක මම අර ජීවත් වෙන්නේ කියන අර ඒ කොටස වැරදි. ඒ කියන්නේ මොකද්ද මේක කියන්නේ, ඒ හැඟීම ඇතුලේ වෙලා එයා දැන් මොනවද කරන්නේ? එයා ගිහිල්ලා ආවනවා දෙවියන්වහන්සේගේ වාඩිවෙන්න. මෙතන අපි දැනගන්න ඕනේ තව දෙයක්. මොකද්ද? දැන් මෙයාට කොහොමද දන්නේ කුසේ දරුවෝ දෙන්නෙක් ඉන්නවයි කියලා? ස්කෑනින් රිපෝට් එකක් අරගෙන ඇති නේද? ඇයි ගන්න බැයිද? ඒ කාලේ වනේ. very good. ඔන්නෝම තමයි උත්තර දෙන්නේ. ඒ කාලේ වනේ. එතකොට කොහොමද මෙයාට දන්නේ දරුවෝ දෙන්නෙක් කියලා? එකක් එයාට ඇතුලේ දැන් මුන්දින්න වණ්ඩි වෙනවා. මුන්දින්න එක සුපම් වුණාට එක සුපම් පිටින් වගේ තමයි ඉන්නේ. ගහ ගන්න නිසා එකක් තව කවුරු හරි කියලා දීලා ඇති. ඒ වකට හිටියානේ සෙනග. වැඩි මාල්ලන් නෙමෙයි මං කියන්නේ. නිමුල්ලන් එක කුසෙන් දරුවෝ දෙන්නේ කාපු කට්ටිය කියලා ඇති. එනවා ඔයාට දරුවෝ දෙන්නෙක් වෙන්න ඇති කියලා. වල මෙයා මොනවද කරන්නේ? දෙවියන් වහන්සේ ගාවට යනවා. හොඳට මතක තියාගන්න. අපි මේක වටා ගන්න ඕනේ. මොකද්ද? එයා ආඥා කරනවා, ස්වාමිනී මෙසේනම් මොකක්ද? ஆண்டவரே இப்படி ஒரு காரியமா? அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? ரெண்டு ஜாதிகள் ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டிருக்கு. அவள் ஒரு ஜெபம் பண்ணக்கூடிய ஒரு தாய். යාඥා කරන්න පුළුවන් භාර්යාවක්. හරි. දැන් මෙතන ඉඳලා පොඩක් වගකීමෙන් අහුම්කම් දෙන්න. මෙතන ඉඳලා තමයි අපි யாக்கோபுගේ ජීවිතයෙන් සමහර දේවල් බලන්න යනවා. யாக்கோபினுடைய வாழ்க்கையில இருந்து ஒரு சில காரியங்கள், ஒரு தாயா எப்படி இந்த காரியத்தை அவ செய்யறாங்கிறத நான் காண்பிக்க போறேன். හරි. අපි පෙළගමු 27 වෙනි පදයේ පෙළගමු. 27வது වසන 25 27 කියවන්න. 27 තමයි අපි ඉන්නේ. ඔව්. இந்த பிள்ளைகள் பெரியவர்கள் ஆன போது ஏசா வேட்டையில் வல்லவனும் வஞ்சருமாய் வனசஞ்சரியுமாய் இருந்தான். யாக்கோபு குணசாலியும் இந்த இடத்துல குணசாலின்னு போட்டிருக்குது. ஆனா குணசாலி இல்ல. அதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னா அவன் உத்தமனும் கூடாரவாசியுமா இருந்தான். ஏன்னா யாக்கோபினுடைய வாயிலிருந்து ஒரு பொய்யோ ஒரு கள்ள கபடமோ இல்லாத ஒரு மனுஷன் தான் யாக்கோபு. ஆனா யாக்கோபு குறித்து எல்லாரும் என்ன சொல்றாங்க? நாங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற யாக்கோபுங்கிறது ஒரு ஆண்டவருடைய பற்றி கால்களை பற்றி கொள்ளுகிறவர். யாக்கோபினுடைய துணையாளர்ங்கிற ஒரு பேரும் இருக்குது. சரியா? ஆனா ஏசா சொன்னதை வச்சு இன்னைக்கு முழு உலகமே யாக்கோபு எப்படி சொல்லுது? அவன் எத்த நல்லவா, காலை வாருபவன் அல்ல. எல்லாரும் நினைக்கிறாங்க காலை பிடிச்சிக்கிட்டு வார நேரம். இதை நான் வந்து ஒரு பெரிய பைபிள் பண்டிதரோட நான் வந்து இது பண்ணினேன். அவங்களும் அதை ஏற்றுக்கொள்ளல. சரி, அவங்க பேரெல்லாம் சொல்லலாது. அவங்களும் ஏற்றுக்கொள்றாங்க. இல்லை, அந்த பேருக்கு எத்தனை 3000 வருஷமா இந்த யாக்கோபினுடைய பேருக்கு இருக்கிற மகிமையை சாத்தான் எடுத்துக்கொண்டு இருக்கிறான். யாக்கோபுங்கிறது வந்து எத்தனை இல்லை. யாக்கோபுங்கிறது வந்து காலை பற்றி கொள்ளுபவன். கோவுங்கிறது கால்களை பற்றி கொள்ளுபவன். யாங்கிறது தேவனும். யாங்கிறது யாரு? கர்த்தர். கர்த்தருடைய கால்களை பற்றி கொள்ளாம அவன் வந்து ஒரு நல்ல மனுஷன். அந்த இடத்துல உத்தமன் வரணும். உட்காருங்க. இப்போ நாங்க சிஸ்டர் එකක් කියවන්න ඊට පස්සේ අපි යමු. ஓகே. 27 ඒ දරුවන් එවිට ඔහු ළඟට આવුත් ඔහු සිපගත්තේය. නෑ සිස්ටර් 27 නෝ සෝරි 25 27 සෝරි
25 27 27 ඕකේ. ඊසාක් නුඹලා මට වෛර කොට නුඹලා වෙතින් මා යවාලත් නෑනේ සිස්ටර් දරුවෝ පැඩුනේ හරිද ඒසාව අපන් දඩයක්කාරයෙක්ව වනයේ මිනිස්සෙක්ව සිටියේ යාකෝබ් කූඩාරම් වල වසන නිශ්චල මිනිස්සු. දැන් මෙතන නිශ්චල කියලා දාලා තිනවා. එතන එන්න ඕන පදය ඔව් උත්තමනික எப்படி சொல்ல சிங்களத்துல නිර්දෝෂ. අර யோப்ட்ட කියන්නේ யோபுக்கு சொல்லுவாங்க தெரியும் உத்தமனும் சன்மார்க்கனும் அந்த மாதிரி அந்த உத்தமன்கிற அந்த இதுதான் வரணும். சரியா வாடி වෙන්න සිස්ටර්. හරි මම කියුවා. දැන් මතක තියාගන්න ரெபேக்காගේ කුෂේ තමයි මේ දෙන්නම ඉපදෙන්නේ. ரெபேக்காளுடைய கர்ப்பத்துல தான ரெண்டு பேரும் பிறக்கறாங்க. எப்படி ஒருத்தன் மட்டும் கெட்டு போகலாம்? அது அவனுடைய தாயினுடைய வளர்ப்புல இருக்குது. சரியா? இப்போ யாக்கோபு கூடாரத்திலே வாசம் செய்யறதா இருந்தா அவன் மட்டும் எப்படி வெளியே போறான்? யாக்கோப் නිවසේම ඉන්නවා. ඒසව් නිවසෙන් පිට යනවා. ඒ දෙමව්පියන්ගේ වැරද්ද නෙවෙයි. ඒ කාගේද වැරද්ද? ඒ මව හොඳ මව. අපි දැන් මේකට තමයි බැලුවේ. යා කවුද? දුවෙක් විදියට එහෙම නැත්නම් ධෝනි කෙනෙක් විදියට ලස්සනට හිටියා දෙමව්පියන්ට භාර්යාවක් විදියට ලස්සනට ජීවත් වුණා. දැන් මව විදියට එයා අතරින්ද? නෑ. නමුත් ඒක ඒසව් තෝරාගත්ත උදේ යාකෝබ්ට පුළුවන් වුණා තමන්ගේ නිවසේම තමන්ගේ දෙමව්පියන් යටතම ඉන්න. හරිද? මේ භාර්යාව කවුද? රෙබේකා. මොන තරම් භාර්යාවක් කියනවා නම් අපි කවුරුත් බලපු නැති භාර්යාව. දෙවියන් වහන්සේ අපි ඉතින් ඉන්නේ ඇවිල්ලා කොහමද? අනාගත වතුරුන්ට එහෙම නැත්නම් දෙවියන් වහන්සේත් එක්ක පැය 24ම ඉන්න ලොකු උගත්තුන්ට එහෙම නැත්නම් ලොකු සෙනගත් එක්ක විතරයි දෙවියන් වහන්සේ කතා කරන්නේ කියලා නේද අපි හිතාගෙන ඉන්නේ. சரளව காந்தாவ. நாங்க நினைச்சு கொண்டிருக்கிறோம் ரெபேக்கா இப்ப என்ன சொல்றது மோசே யாக்கோபு இல்ல மோசே இந்த மாதிரி பெரிய எலியா பெரிய தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க தானே அவங்களோட தான் ஆண்டவர் பேசுவாரு. இல்லாட்டி பெரிய படிக்கிற அப்படி நல்லா 24 மணி நேரம் ஜெபத்தில் இருக்கிற ஒரு ஆளோட தான் ஆண்டவர் பேசுவாரு. ரெபேக்காங்கிறது ஒரு சாதாரண பெண், சாதாரண தாய். දැන් මෙයා මොනවද කරන්නේ? මෙයා කොයි වෙලාවෙ තෙලියේ ඒසව්. නමුත් යාකෝබ් නිවසේම ගත කරපු පුද්ගලයා. ඒසව් මොනවද මේ ඊසාක් මොනවද කරන්නේ? අදිස්සි වෙලා. ඊසාක් මැරෙන්නේ අවුරුදු කීයද? ඊසාක් එතන වයසට සාරා. ஈசாக்கு எத்தனை வயசுல சாகுறான்? ஈசாக்கு அவருக்கு இது மேல 180ல சாகுறான். கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துல இவர் என்ன செய்யறாரு? நான் சாக போறேன்னு சொல்லி ரெண்டு பேர்ல மூத்தவன் யாரு? ஏசாவை கூப்பிட்டு நீ சமைச்சுக்கிட்டு வா, உன்னை ஆசீர்வதிக்கணும். අවුරුදු 180 තමයි ඊසා මැරෙන්නේ. නමුත් එයාගේ ඇස් දෙක දුර්වල නිසා පේන්නේ නැහැ. වයසයි නේද? ඒ නිසා මොනවද? මෙයා බයයි. අර අම්මගේ කුසෙම ළඟයිමනේ හිටියේ. ඒ කියන්නේ තාත්තා මරන්න ආපු එකකින් එයාට මොනවද උනේ? එයා බයකට ලක් වුණා. පීඩනයකට ලක් වුණා. ඒම තමයි එයා ඇදුනේ. ඒක තමයි අපි කියන්නේ ළමයින්ව බය කරන්න එපයි කියලා. ඒ බය ඒගොල්ලන්ගේ හදවත තුළට වැඩි වුණොත් මොන දේත් කරන්න බය වෙනවා. எனக்கு தெரிஞ்ச பேர் நிறைய பேர் இருக்கிறாங்க. எதை தொட்டாலும் பயம், எதை எடுத்தாலும் பயம். தெரியும், பேரை சொல்லிடாங்க. தெரியுமா? அவன் பாவம் கேட்டுக்கொண்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் దానివల్ల ఇది මොනවකරන්න කියතරිට බය බයයි. මෙවැනි සෙනගෝගලන් දන්නවා නම් කියන්න එපා. නම් කිව්වොත් පව් නේද? මං කියන්නේ ඒම ඇදුනේ නිසා මෙයා මොනවද කරන්නේ? අවුරුදු තව 80ක් තියෙනවා. මෙයා ඉක්මනට අවුරුදු 100ම ඒ සෞඛ්‍ය තියෙන ඒ සත්‍යය කලාගෙන ඉන්න පුතා. දැන් ඔයාව ආශිර්වාද කරා. එයා ගියා දඩයම අරගෙන එන්න. නමුත් රෙබෙකා මොනවද කරන්නේ? මූ නිකම්ම ගෙදර ඉන්නේ නැති එක. කොයි වෙලාවෙත් එළියේ යාළුවන්ට එක්ක දඩයම් කරන්න යන එකකට පුළුවන් ද බාර දෙන්න? පවුලක් බාර දෙන්න පුළුවන්ද? ලොකු වගකීමක් බාර දෙන්න පුළුවන්ද? ඒවකට මම දැනුවත්ම මුළු ලෝකේ ඒවකට හිටපු මුළු ලෝකේ ධනවතයා තමයි ආබ්‍රහම් කියන්නේ. ආබ්‍රහම්ගේ පුතා ඊසාක් කියන්නේ ඒ ආබ්‍රහම්ගේ ධනවත්කමෙන් තවත් පිරුණු புத்கல் ஈசாக். ஆபிரகாம்ங்கிறது வந்து சீமான். அப்படி சொல்லித்தான் எலியேசர் கூட்டிட்டு வரான். என்னுடைய எஜமான் சிறந்த ஒரு பெரிய சீமானா இருக்கிறாரு. அப்ப ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதம் கடந்து வந்துச்சு யாருக்கு? ஈசாக்கு. அப்ப ஆபிரகாமினுடைய ஐஸ்வர்யத்தோட ஈசாக்கினுடைய ஐஸ்வர்யத்தை சேர்த்தா பயங்கர பணக்காரன். இவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பை ஒரு ஊதாரிக்கு அப்படி வீட்டுல இருக்காத ஒருத்தனுக்கு கொடுக்கலுமா? முடியாது. ரெபெக்கா என்ன பிளான் பண்றா? யாக்கோபு கூப்பிடுறா.
யாக்கோபு கூப்பிட்டு என்ன சொல்றான் மே பதைக்கு வாங்க දැන් අපි පෙරලා ගමු 27ට පෙරලා ගමු හරිද 27 අපි කියවමු 10 වෙනි පදේ පත්තාවත 27 10 உன் தகப்பன் ඒ කියන්නේ ரெபேக்கா சொல்றா யாருக்கு யாக்கோபுக்கு சொல்றா உன் தகப்பன் தாம் மரணம் அடையும் முன்னே உன்னை ஆசீர்வதிக்கும் உன்னை அத அண்டர்லைன் பண்ணி கொள்ளுங்க சும்மா வார்த்தை இல்ல உன்னை ஆசீர்வதிக்கும் படிக்கு அப்ப யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறா யாக்கோபுக்கு ஏன் யாக்கோபுக்கு கொடுக்கணும் நோ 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 யாக்கோபு தான் தன் தாயோட இருக்கிறான் தன் தகப்பனோட இருக்கிறான் குடும்பத்தோட இருக்கிறான் அவன் பொறுப்பில்லாத ஒருத்தர் இதை நான் வேறொரு நாளைக்கு உங்களுக்கு பைபிள் ஸ்டடியில நான் கற்றுத்தாரேன் அவன் என்ன காரியத்தை செஞ்சான்னு சொல்லி அப்போ உங்களுக்கு விளங்கும் இதை நீங்க இப்படியே பாயிண்ட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க ஆனா அவன் கூடாரத்தில் இருக்கிறனால யாக்கோபு கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறேன் சிஸ்டர் கேவன தாவீது பதே නුඹේ පියා කාලා තමාගේ මරණයට ප්‍රථමයෙන් නුඹට ආශිර්වාද කරන පිණිස ඒවා ඔහු වෙතට නුඹට ආශිර්වාද කරන පිණිස කවුද කියන්නේ රෙබේකා යාකෝබ්ට කියනවා ඇයි ඒසව්ට දෙන්න බෑ ඒසව් කොයි වෙලාවෙ ගලුවත් එළියේ නමුත් මොනවද කරන්නේ යාකෝබ්ට මේ වගකීම යන්න ඕනේ කියලා එවලා කියනවා ඊළඟ පදේ කියවමු අපි මේක ඊළඟ පදේ කියන්නේ 13 පොඩ්ඩක් වේගෙන් යන්න ඔහුගේ මව් මාගේ පුත්‍රය නුඹේ ශාපය මා කෙරෙහි වේවා වාඩි වෙන්න දැන් මොනවද කියන්නේ යාකෝබ්ට මේක කියපු ගම යාකෝබ් කියනවා අනේ අම්මේ මේව වෙන්න බෑනේ ඇයි අයියා ඇවිල්ලා මයිල් 3 එකේ ඒ විතරක් නෙමෙයි තාත්තට උදේ දන්නවා අයියා කවුද කියලා මම මේ යනකොට නිකන් හරි වටාගෙන මම මල්ලි කිලිවල දැනගෙන ඒ ශාපය මට දුන්නොත් අම්මා මොනවද කියන්නේ ඒ ශාපය මං ගන්න බෝ දෙමව්පියන් මෙන්න මේව තමයි තමන්ගේ දරුවන්ගේ ශාපය තමන්ට දබා ගන්න. වාසිකේ. அதற்கு அவன் தாய் என் மகனே உன்மேல் வரும் சாபம் என்மேல் வரட்டும் என் சொல்லை போது அது எனக்கு தேவை பாருங்க இந்த சாபத்தை குறித்து அவன் சொல்றான் யாக்கோபு அம்மா அவன் வந்து மயிரழகன் மயிர் உடம்பெல்லாம் அவனுடைய ரோமம் இருக்குது நான் இப்படி போயிட்டு செய்யற நேரம் சும்மா சரி அப்பா கண்டுபிடிச்சிட்டாருன்னா ஒரு தந்தை சபிச்சா சாபம் வந்துடும் இவன் என்ன செய்யறான் சொல்றான் அவன் சொல்றான் இல்ல அந்த சாபம் என் மீது வரட்டும்னு சொல்றான் சொல்றான் இதுதான் ஒரு தாயினுடைய குணாதிசயம் அடுத்தது ඊළඟ පදේ අපි කියමු ඊළඟ පදේ නෙමෙයි 41යි ඔව් 41 කියවන්න ඒසව් තමාගේ දැන් ඒසව්ව දඩේමට යවනවා නමුත් යාකෝබ් මොනවද කරන්නේ ආශිර්වාදය ලබා ගන්නවා දැන් ඒසව් ඇවිල්ලා ඉවරලා ඊසක්ගෙන් අහනවා මොකද්ද උනේ කියලා ඉවරලා අන්න ඒ විට ඊසක් දුන්නා උත්තරේට දැන් ඒසව් කියන වචනේ තමයි මේක ඒසව් තමාගේ පියා යාකෝබ්ට කළ ආශිර්වාදය නිසා යාකෝබ් කෙරේ වෛර බැන්දේය මාගේ පියාණන් ගැන වැළපෙන දවස් ආසන්නය එකල්හි මාගේ සහෝදර වූ යාකෝබ් මරන්නෙමි ඒසව් තමාගේ සිත තුල කියාගත්තේය කොතනද කියාගත්තේ සිත තුල එතකොට කාට හරි දන්නවද මේක නෑ නේද කවුද නෑ මේක විග්‍රහ නෙමෙයි මං ගන්න කාට හරි දන්නවද දෙවියන් වහන්සේ කොහොමද දැනගන්නේ බෑ කියන්නේ අද දිනවල බලන්නේ නෝ දෙවියන් වහන්සේ නේද කාටවත් දන්නේ නෑ ඊළඟ පදේ කියවන්න තමාගේ වැඩිමහල් පුත්‍ර වූ ඒසව්ගේ වචන රෙබෙකාට දන්නන ලද්දේය කවුද දන්නේ එතකොට කවුද දන්නේ වාඩි වෙන්න මෙන්න මෙතන තමයි අපි රෙබෙකා ගැන හොඳට වටා ගන්න ඕනේ කුසේ ඇතුලේ හරිද කලලේ තුල ගා ගන්නකොට දෙවියන් වහන්සේට මෙතන ගියා වූ රෙබෙකා දැන් මේ සිද්ධිය අනුව දැනගත්ත මොකක් හරි වෙලා ඇති අනිවාර්යෙන් දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයට ගිහිල්ලා ඇති ඒ නමුත් දෙවියන් වහන්සේට රෙබෙකාට හොඳ සම්බන්ධතාවයක් තිබ්බා අන්න අයියාකාරයා මල්ලිව මරන්න ප්ලෑන් කරනවා ප්ලෑන් එකක් ගන්න කියලා අනිවාර්යෙන් දෙවියන් වහන්සේ විතරව කරන්න මේක තමයි අපේ දෙවියන් වහන්සේ හොඳට මතක තියාගන්න මම නිතරම කියන දේ තමයි අපේ දෙවියන් වහන්සේව තියාගෙන කරන්න බැරි දෙයක් මේ පොළවේ නැහැ එහෙම කරන්න බැරි දෙයක් තියෙනවා නම් උන්වහන්සේ දෙවියන් වහන්සේ නෙමෙයි வாசிங்க 41வது வசனம் கவனம் வாசிங்க யாக்கோபை தன் தகப்பன் இப்போ என்னது ஏசாக்கு ஏசாவை அனுப்புறான் ஏசா வந்து என்ன செய்யறது
வேட்டையாடிட்டு வாரத்துக்கு முதல்ல யாக்கோபு எல்லாத்தையும் வாங்கிச்சு எடுத்துட்டான்னு சொல்லி அவன் சொல்லி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஈசாக்கு கேட்கிற எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வைக்கலையா? அவ்வளவு கோபத்துல வெறியோட இருக்கிறனே அந்த ஏசா பேசுற வார்த்தைகள் தான் இது. யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வதித்த நிமித்தம் ஏசா யாக்கோபை பகைத்து தகப்பனுக்காக துக்கிக்கும் அப்ப சாகுற நாள் வருண்டி நாட்கள் சீக்கிரமாய் வரும், சீக்கிரம் வரட்டும். அப்ப அப்பொழுது இது வந்து வாசிக்கிட்டே இப்படி வாசிக்க கூட அது கோம வாசிக்க கோம அப்பொழுது சகோதரனாகிய யாக்கோபை கொன்று போடுவேன் பாரு நான் சொல்றேன் என்று ஏசா தன் இருதயத்திலே சொல்லிக் கொண்டார். இப்ப யாருக்கிட்ட சொன்னா? யாருக்கிட்டையும் சொல்லல, தன்னுடைய இருதயத்தில். இப்ப நாங்க யோசிப்பேன் சொன்னேன், நீ எல்லாம் ஆராதனைக்கு எதுக்கு தான் வாருங்க? போன கிழமை நான் எப்படி எனக்கு கோவத்துல பேசுறேன்? ஏன் அந்த ஆவியானவர் மேல இருக்கிற வைராக்கியம் வந்து என்ன பண்ண நீங்களா கோபம் வரத்தான் செய்யும். ஏன் அவ்வளவு ஆண்டவர் இருக்கு கோபம் வராம இருக்கும்? இப்ப இவனுக்கு அது இழந்துட்டான். நீங்க யோசி, இழந்ததுக்கு அப்புறம் அவரு யாக்கோபு எடுத்துட்டு போனது சரி பரவாயில்ல, அப்பா சாவரானிக்கு வரட்டும், அப்ப வச்சுக்கொள்ளு. அப்படியெல்லாம் இல்ல. ஆசீர்வாதத்தை இழந்தவனுக்கு எப்படி இருக்கும்? கோபத்தோட தண்டு இருந்து ஆடி நீ வா அப்பா சத்தத்துக்கு வா வரத்தான நீ அப்ப வச்சுக்கொள்றேன். இப்ப அடுத்த வசனத்தை பாருங்க. மூத்த மகனாகிய ஏசாவின் வார்த்தைகள் ரெபெக்காளுக்கு அறிவிக்கப்பட்டது. இப்ப முதல் வசனத்துல சொல்லப்படுது இருதயத்துல தான். எனக்கு எப்படி தெரிய வந்துச்சு? ரெபெக்காளுக்கு அறிவிக்கப்பட்டதுன்னு யார் சரி வந்து சொன்னாங்களா? ஆவியானவர். இப்ப எல்லாமே ரெபெக்கா போயிட்டு தனியா போயிட்டு ஆவியானவரே நோ, அதுதான் ரெபெக்காக்கும் ஆண்டவருக்கு இருக்கிற ஐக்கியம். விளங்கிச்சா? தன்னுடைய கர்ப்பத்தில் இருக்கிற நேரத்திலே ஆண்டவர்கிட்ட போயிட்டு விசாரிச்ச அவளை ஆண்டவர் கைவிடல். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில யாக்கோபை குறிச்சு ஆண்டவருக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்குது. யாக்கோபை குறிச்சு ஆண்டவருக்கு ஒரு பெரிய ஒரு வைராக்கியமே இருக்குது. யாக்கோபு தான் அடுத்தவன். மூத்தவன்கிறது யாக்கோபு. மூத்தவனை எப்படி சரி ஆண்டவர் அந்த இடத்துக்கு கொண்டு வரணும். அது மாத்திரமல்ல, ரெபெக்காளுக்கு நீங்க யோசிங்க. சாதாரணமா நாங்க யோசிப்போம், பெரிய பெரிய தீர்க்கதரிசிகளுக்கு தான் ஆண்டவர் வந்து பேசுறதுக்கு கூப்பிடுறதுக்கு முதல்ல வருவார்னு சொல்லி. பிள்ளையாம் தீர்க்கதரிசிக்கிட்ட ஆண்டவர் வந்தார், எலியா கிட்ட வந்தார். சாதாரண ஒரு பொம்பளை யாரு? ரெபெக்கா. சாதாரண பொம்பளை தான், ஆனா லேசுப்பட்ட பொம்பளை. இப்படி இருக்கணும் தெரியுமா பொம்பளைங்கன்னா? सामान्य कांताවක් තමයි. නමුත් ලේසි පාසු කාන්තාවක් නෙවෙයි. රෙබෙකා කියන්නේ දෙවියන් වහන්සේ මූගේ හදවතේ තියෙන දේවල් හැයට එළිදරව් කරන්න තරම් දෙවියන් වහන්සේත් එක්ක යාපත් සම්බන්ධතාවයෙන් හිටියා මේ කාන්තාව. இதெல்லாம் பார்த்தே இருக்க மாட்டேங்குதானே? இதுக்கு முதல்ல வாசிச்சிருக்கீங்களா? எப்படி ஒன்று இன்னைக்கு தான் பார்க்குறோம் தானே? ஏது මොනවද කරන්නේ? මෙන්න මේක තමයි මවකගේ සලකුණ. ළමයින්ට මොනවාරි නම් ළමයින්ගේ දේවල්ට මොනවාරි නම් කාගේ ළඟවත් යන්න එපා. දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයේ ඉන්න. දෙවියන් වහන්සේගේ පාමුලල්ල ගන්න. பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனைனா சொன்னீங்க தான சாட்சி. அதுதான் அழகு. யார்கிட்டயும் போயிட்டு கடவுள்கிட்ட வர வேணாம். உங்க நேரடியா ஆண்டவர்கிட்ட. அடுத்த வசனத்துல என்னது? இவன் கல்யாணம் கட்டுறான். யாரு? இவ்வளவு பிரச்சனையிலே அவன் கல்யாணம் கட்டு. யாரு? யாக்கோபா, ஏசா. அங்க போயிட்டு ரெண்டு பேரை கல்யாணம் கட்டி ஏத்தியர்களுடைய பிள்ளைகளை கல்யாணம் கட்டி மூ கசாத வேந்தලා ලොක්කා මෙච්චර ලොකු ප්‍රශ්නයක් කියලා අරු බඳලා කවුද? ඒසාව. බඳලා ඉවරලා මදිවට මේ ප්‍රශ්نين ඉස්මවෙල් වරුන්ගේ කියලා කරලා බඳ ගන්නවා. නමුත් යාකෝබ් කසාද බඳලා නැහැ. මම යාකෝබ් ගැන කව දවසකට උගන්වනවා. ඉගෙන ගත්ත දේවල්. හරිද? கேட்டுக்கொள்ளுங்க. කාර්ලොස්. දැන් මේ ප්‍රශ්නේ අනුව රෙබෙකා මොනවද කරන්නේ? අනිවාර්යෙන් දන්නවා ඒ දෙවියන් වහන්සේ එළිදරව් කරලා ඇති. එළිදරව් කරන් පස්සේ දැනගත්තා ඒසාව කවදාරි යාකෝබව මරයි. ඒ නිසා යාකෝබව මෙතනින් යවන්න ඕනේ. යාකෝබ් කසාද බැඳලා මේ වෙලාවේ. යාකෝබ් මොනතරම් පවුද නේද? பாவம் இல்லையா? அண்ணே ஊதாரி ஒரு பொறுப்பில்லாதவன். பத்தாவதுக்கு ரெண்டு பேரை கல்யாணம் கட்டி இந்த பிரச்சனைக்கு அப்புறம் இன்னொருத்தைய கல்யாணம் கட்டிட்டான். ஆனா யாக்கோபு தன் தாய் சொல்ல காட்டி இருக்கான். அவனுக்கு நம்பிக்கை இருந்துச்சு. என்னுடைய தாய் ஆண்டவரோடு நல்ல ஐக்கியமா இருக்கிற தாய், அது மட்டும் இல்ல எனக்காக இருக்கிற தாய்னு சொல்லி தெரியும். මාගේ මව දෙවියන් වහන්සේත් එක්ක හොඳ සම්බන්ධතාවයෙන් ඉන්නව මව මට යාපත කරයි කියන එක දන්නවා. නමුත් ඒ මව මොකුත් කරේ නැහැ. කරන්න බැරි වුණා.
හරිද මට ඇත්තට කාලේ මදි මම දේශනා කරන්න ගියොත් මම පැටිපුර කියලා දෙන්න කියලා බලාපොරොත්තු වෙනවා. එක කාරණාවක් කියලා දෙන්නම් හොඳට අසා ගන්න. පව් මේ යාකෝබ් පව් මට අද උදේ මේක මම අධ්‍යයනය කරනකොට මම හැඬුවා. யாக்கோப் இன்னை காலையில் நான் மெடிடேட் பண்ணுறேன்னு அழுதுட்டு தெரியுமா யாக்கோபை குறித்து நீங்கள் இப்படியெல்லாம் பிள்ளையா பிசாசு பேச வச்சு கொண்டிருக்கிறான்னு சொல்லி தன்னுடைய அண்ணன் கல்யாணம் கட்டியும் தன்னுடைய தாயுடைய வார்த்தைக்காக பொறுத்து கொண்டிருந்தவன். யாக்கோபுக்கு கல்யாணம் கட்ட இல்லாமல் இல்லை சரியா. 27வது அதிகாரத்தில் இந்த மாதிரி காரியம் நடந்ததுக்கு அப்புறம் ரெபேக்கா என்ன செய்கிறா, ஈசா கிட்ட சொல்லி யாக்கோபு கூப்பிட்டு தனியா தன்னுடைய சகோதரன் கிட்ட அனுப்புறான். எங்க இருந்து வந்தாலும் அங்க அனுப்புறான். 28வது அதிகாரத்துல வாசிப்ப இந்த வசனத்தை கார்லோஸ் 28:46 කියවන්න. ඒක තමයි වටිනාම වචනේ. பின்பு ரெபேக்கா ஈசாக்கை நோக்கி ஏத்தின் குமாரன் இல்ல 45 உன் சகோதரன் இப்ப யாக்கோபுக்கு சொல்றா, நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. உன் சகோதரன் உன்மேல் வைத்த கோபம் தணிந்து நீ அவனுக்கு செய்ததை அவன் மறந்த பின் நான் ஆள் அனுப்பி அவ்விடத்தில் இருந்து உன்னை அழைப்பேன். அவசரப்பட அந்த சொல்ல இருந்து வாசிங்க. அவன் மறந்த பின் நான் ஆள் அனுப்பி. நான் யாரு? ரெபேக்கா யாக்கோபுக்கு சொல்றா, நான் ஆள் அனுப்பி அவ்விடத்தில் இருந்து எங்க போக சொல்றா. இப்ப தன் தகப்பன் உன் சகோதரன் எங்க, ரெபேக்காளுடைய சகோதரன் இருக்கிற பத்தானாராமுக்கு போக சொல்றா. சொல்லிட்டு சொல்றா, நான் ஆள் அனுப்பி ஒரே நாளில் ஆள் அனுப்பி அவ்விடத்தில் இருந்து உன்னை அழைப்பிப்பேன். நான் ஒரே நாளில் உங்கள் இருவரையும் இழந்து போக வேண்டும் என்றான். 43 வாசிப்ப. ஆகையால் என் மகனே நான் சொல்வதை கேட்டு. யார் சொல்றா? ரெபேக்கா சொல்றா. நான் சொல்வதை கேட்டு எழுந்து புறப்பட்டு ஆரானில் இருக்கிற என் சகோதரனாகிய லாமனிடத்துக்கு ஓடிப்போ. இங்க நீங்க இருந்தா ஏசாவனை கொண்டுருவான். நீ போ, நான் ஆள் அனுப்பி உன்னைய வர வைப்பேன். இப்ப யாக்கோபு எப்படி போறான்? தனியா போயிடறான் சரியா. The මෙතන මේ පද සිස්ටර් මේ පදේ මට මේ කොටස විතරක් කියන්න. 45 පළයා කොටස විතරක් කියන්න. මම එතනින් නුඹ ගෙන්වා ගන්නෙමි. එක දවසේ ඊට උඩ කොටසත් කියවන්න. නුඹේ සහෝදරයා නුඹේ හරියට හරි. ඒක තමයි very good. නුඹේ සහෝදරයාගේ තරහ නුඹ කෙරෙන් පහවි නුඹ ඔහුට කළ දේ සිහි නැති වෙනකල් ස්වල්ප දිනක් එහි සිටපන්න. சொல்ப தினாக் கொஞ்சம் நாள். எவ்வளவு காலம் இருந்தான்? 10 எவ்வளவு காலம் இருந்தான்? என்னடா யாக்கோபு குறிச்சி இவ்வளவு படிச்சு கொடுத்திருக்கிறேன். எவ்வளவு வருஷம் இருந்தான்? කොයිද ලාබන් ගාව කොච්චර කල් හිටියද යාකෝබ්? ලේයා වෙනුවෙන් අවුරුදු කීයක් හිටියද? රාකේල් වෙනුවෙන් අවුරුදු කීයක් හිටියද? ඊට පස්සේ 20 வருஷம் அவன் தன்னை தாய பார்க்கல தெரியுமா? 20 வருஷம் யாக்கோபு பார்க்கல. 20 வருஷம் தாய பார்க்கல தெரியுமா? ඉස්සිකිවන්නේ එක දවසේ නුඹලා දෙදෙනා එතන ඒ කොටස නැද්ද? මම නුඹට එවිට මම එතනින් නුඹ ගෙන්වා එතනින් මම එතනින් පණිවිඩය යවලා ගෙන්නවා. දැන් යාකෝබ් යනවා. හරිද? මේ වාඩි වෙන්න. මේ පරීක්ෂේ පස්සේ මම ඔයගලන්ට කියාගෙන යන්නම්. ආගන්න හොඳට ආගන්න. විනාඩි 5ක් දෙන්න මම මේක කියලා ඉවර කරන්න. මෙතනින් පස්සේ යාකෝබ් යනවා. හරිද? යාකෝබ් අවුරුදු 20ක් ලාබන් ගාව ජීවත් වෙනවා. හරිද? එතකොට අම්මව දැක්කේ අවුරුදු 20කට කලින්. ආයි ලාබන්ගෙන් යාකෝබ් මෙතනට එනකොට දැන් මෙතන ස්වල්ප ගාණක් ස්වල්ප දවසක් කියලා දාලා තිනවා. හරිද? අපිට දන්නවා අවුරුදු 20ක්. එනකොට රෙබේකා නෑ මේ පොළවේ. ඇයි? රෙබේකා නැති වෙලා. කොහොම ඇතිද? හැම දෙයක්ම Tamanගේ මම තමයි ඔහුට කරේ. හරිද? දිනපතා ඔහු මොනවද කල්පනා කරන්නේ නැත්තේ?
ඔව්වොර හැම දවසකම ලාබන්ගේ නිවසේ වහල්ෙක් විදිහට අවුරුදු 7ක් නිකන් නෙමෙයි මාමා තමයි. මාමා වුණාට වැඩක් නැහැ. භාර්යාව ගන්න ඕන නිසා වැඩ කරන්නම් කියපු මේ දරුවා මොකද්ද? යාකෝබ් දිනපතා කල්පනා කරගෙන ඉන්නවා බලාපොරොත්තුෙන් ඉන්නවා මොකද්ද? අපගේ අයියාගේ මේ ප්‍රශ්නේ ඉවර වෙලා ඇති මගේ අම්මා පණිවිඩයක් යවයි කියලා බලාගෙන ඉන්න අවුරුදු 20ක් නෑ ආවේ පණිවිඩයක්. ඇරි එනවා අම්මා නෑ මේක. ඒක ලියලා නෑ මං හිතනවා අම්මා නෑයි කියලා ඉවරලා. එනකොට තාත්තා විතරයි ජීවත් වෙන්නේ ඊසක් ඉන්නවා. ඒ වකටත් ඊසක් ඉන්නවා. හරිද මම යාකෝබ්ගේ මේක ඔයගලන්ට උගන්වනකොට මම උගන්වන්නම් මේ අවුරුදු ගාන. එතකොට කල්පනා කරන්න මේ අම්මව අතහැරලා යනවා. කොහෙටද යන්නේ? තනියෙන් යනවා ගිහිල්ලා ඉවරලා තැනක නැවතිනවා නේද? ඈ තැනක නැවතෙනකොට දෙවියන් වහන්සේ ඇවිල්ලා මොනවද පොරොන්දු වෙන්නේ? දෙවියන් වහන්සේ 28 පාළේ මොනවද පොරොන්දු වෙන්නේ? ඈ දෙවියන් වහන්සේ මෙතන ඉන්නවායි කියලා දැනගත්ත ගමන් දෙවියන් වහන්සේත් ඒක තමයි කියන්නේ. නමුත් දෙවියන් වහන්සේ කිව්වේ නෑ අම්මා මැරෙන්න ඉස්සෙල්ලා මම ගේනවා කියලා කිව්වේ නෑ. යාකෝබ්ගේ හදවතේ මොනතරම් වේදනාවක් තිබුණාද කියලා අපි දන්නේ. යාකෝබ්ගේ හදවතේ මොනතරම් වේදනාවක් තිබ්බද කියලා අපි දන්නේ නෑ. යාකෝබ්ගේ මේ යාඥාව බලන්න. இந்த வருஷம் මේ පදේ පොඩ කියවන්න තමිළු පාරේ 20 කියවන්න. දැන් දැක්කනේ ඔක කරන සත්ක ප්‍රවාද. යාකෝබ් පාපේ රයි 5 minutes. යාකෝබ් බාරයක් වී මාගේ පියාණන්ගේ ගෙට නැවත සිස්ටි බයිබල් පදේ වාසිකින එක එක සැරේ වාසිකින. නැවත සමාදානයෙන් එන පිරිස. නෑ ඒක නෙමෙයි මට ඕනේ 20. මට මේ කැම දෙන්න කියන එක කොහෙද තියෙන්නේ? දෙවියන් වහන්සේ මා සමග සිටිමින් ඒ කොටස ඕනේ මට. ඒක දින 15 වෙනවා. නෑ සිස්ටර් මං කියවනවා. ඉන්න මං කියවනවා. ආරක්ෂා කර නැවත මේ දේශය. සිස්ටර් වාගේ බයිබලේ අනිවාර්යම මාරු කරන්න ඕනේ. හරිද? හරි මං කියවනවා. යාකෝබ් බාරයක් වී මාගේ පියාණන්ගේ ගෙට නැවත සමාදානෙන් එන ඊළඟ පදේ තියෙනවා මට කණ්ඩ භෝජනේද අඳින්නට වස්ත්‍රද. ඇයි ඌ ඒ කියන්නේ? ඒ කියන්නේ ඒ අම්මත් එක්ක ඒ තරම් ලැබි මෙයාට කණ්ඩ බොණ්ඩ නිතරම ලැබුණා කාගේ ළඟින්ද? ඒ අම්මා ගාවේ. මෙයාට කිසි අඩුවක් නැහැ. මෙයා ඇවිල්ලා පුදුම ධනවතයා. ඊසක්ගේ පුතා කියන්නේ. ඒ වගේ හිටපු දරුවා දැන් කොහොමද යන්නේ? තනියෙන් යනවා. දෙවියන් වහන්සේත් පොරොන්දු වෙනවා මේ දේශෙට මම නැවත ගේනවායි කියලා. එයාත් කියනවා මේ දේශෙට මාව ගේන්න. මගේ අම්මා ගාවට නැවත ගේන්න. නමුත් එනකොට අම්මා නෑ. එතන මං කියන දේ. දිනපතා දවසින් දවස මේ අම්මා වෙනුවෙන් බලාපොරොත්තු වෙන්න කියා. මේ අම්මා යාඥා කරන්න ඇති අනිවාර්යෙන්. ඒ නිසා තමයි අතන අර ගල උඩ ඔළුව තියන් ඉන්නකොට දෙවියන් වහන්සේ එළිදරව් උනේ. මේ ළමයා යවපු ගමන් මේ රෙබෙකාට කොහොම ඇතිද? මාගේ යටත මාගේ රැකවරණින් හිටපු මේ දරුවා නේද? දැන් යනවා තනියෙන් කවුරුත් නැහැ. සැරැට්ටිය විතරයි අරගෙන යන්නේ. කොහොම ඇතිද රෙබෙකාට? රෙබෙකාගේ යාඥාව තමයි දෙවියන් වහන්සේ එළිදරව් උනේ අතන. නැත්නම් යාකොබ්ට දන්නේ නැහැ දෙවියන් වහන්සේ කවුද කියලා. හොඳට මතක තියාගන්න. දන්නවනම් එයා මෙතන කතා කරලා ඇති. යාකොබ්ට දෙවියන් වහන්සේ එළිදරව් වෙලා මොනවද කියන්නේ? මම නුඹගේ පිය වූ ආබ්‍රහම්ගේද ඊසක්ගේද දෙවියන් වහන්සේ කියලා කියනවා. ඒතර යාකොබ් දන්නේ නැහැ ඊට පස්සේ තමයි දැනගන්නේ. දැනගත්ත ගමන් ඉල්ලන පළවෙනි පොරොන්දුව මොකද්ද? මට කෑමයි මට මාව මේ ගෙදරට ගෙනල්ලා දෙන්න. ඇති. මවගේ තුරුලේ ඇදුනා උදර මොනතරම් ආදරෙන් හදාගන්න ඇතිද යාකොබ්. வாசிங்க கார்லஸ் இந்த வசந்த வாசிங்க. இப்ப பார்த்தா அராமுக்கு போறான். போற நேரம் எப்படி போறான்? தனியா போறான். சரியா? அவன் சொல்லல. ரெபேக்கா சொல்லல நீ போயிட்டு அங்க கல்யாணம் கட்டுன்னு சொல்லவே இல்லை. அத ஈசாக்கு தான் முடிவு எடுக்கிறான். ஆனா தனியா போறான். பாருங்க இந்த வசந்த வாசிங்க. நீங்க வாசிங்க 15 வாசிங்க. நான் உன்னோட கூட இருந்து 28:15 வாசிங்க. வேகம் வாசிங்க. நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து
இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். ஓகே, அவ்வளவுதான். இப்ப அம்மா சொல்ற வார்த்தையை தான் யார் சொல்றா? ஆண்டவர் சொல்றாரு. ஆனா ஆண்டவர் சொன்னதுக்கு அவன் திரும்பி வார நேரம் அம்மா இல்ல. என்ன இருந்தாலும் மனுஷன் தானே. நான் ஆண்டவர் இல்லையே. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் எல்லாம் செஞ்சு ஆண்டவருக்கு இவ்வளவு ஊழியம் செஞ்சு நான் ஸ்ரீலங்காக்கு போற நேரம் என் அம்மா இல்லாட்டி எனக்கு எப்படி இருக்கும்? உங்களோட அம்மா இல்லாட்டி உங்களுக்கு எப்படி இருக்கும்? 7 வருஷம் அடையாளுக்காக, 7 வருஷம் ராக்கையிலுக்காக, இன்னும் 6 வருஷம் வந்திக்கிறேன், 20 வருஷம் எல்லாத்தையும் செஞ்சு அவனுக்கு சொத்து இருக்குது, பிள்ளைங்க இருக்கு, எல்லாம் இருக்குது, திரும்பி வாரான். ஆனா அவனுடைய தாய் இல்லை. அந்த தாய் ஒவ்வொரு நாளும் அந்த சொன்ன வார்த்தை, நான் ஆள் அனுப்பி உன்னை வர வைப்பேன், இதுக்காக எதிர்பார்ப்போட ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தையை அவன் நம்பி இருப்பான். என் தாய் யார் சரி அனுப்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷம் அவன். ஆனா ரெபேக்கா எப்படிப்பட்ட தாய் தெரியுமா? ரெபேக்காக நாங்க எழும்பி நின்று இந்த வார்த்தை கேட்போம். அவன் மகனை சும்மா அனுப்பல தெரியுமா? இந்த அனுப்புறனால ஒரு இடத்துக்கு போறான், போயிட்டு இந்த வசனத்தை வாசிங்க, காலைல சொல்லி கவனம் வாசிங்க. 11-12 வாசிங்க. சிஸ்டமா மீட்டு பசங்க என்ன அவசரம் சார், நான் வாசிக்கிறேன். அவ யாக்கோபு பெர்சேபா விட்டு போறான். ஒரு இடத்தில் வந்து சூரியன் அஸ்தமித்த போது அவன் என்ன செய்யறான்? ஒரு கல்லை எடுத்து படுத்துக் கொள்றான். அந்த இடத்துல ஆண்டவர் வரார். அங்கே அவன் ஒரு சொப்பனத்தை கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியில வைக்கப்பட்டிருந்து அதில் நுனி வானத்தை இட்டிருந்தது. மேல இருந்து ஆண்டவர் யார் பேசுறாரு? 13வது வசனத்தை அதுக்கு மேலே கர்த்தர் நின்று, நானும் தகப்பனாகிய ஆபிரகாமின் ஈசாக்கின் தேவன். இப்ப இவனுக்கு யார் ஜெபம் பண்ணிருப்பா? ஆபிரகாமா? ஆபிரகாம் ஜெபம் பண்ணிருப்பாங்க. ஆபிரகாம் தான் இல்லையே. ஈசாக்கு ஜெபம் பண்ணிருப்பானா? ரெபேக்கா ஜெபம் பண்ணிருப்பாங்க. ரெபேக்காளுடைய ஜெபம் தான் யாக்கோபுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு. என்ன சொல்றான்? ஆண்டவரே, நான் உண்ணுறதுக்கு ஆகாரமும் உடுத்த வஸ்திரமும் இந்த இடத்துக்கு என்னை திருப்பி கொண்டு வைக்கிறேன், வேற ஒன்றும் எனக்கு வேணும். ஏன்? அவன் வந்து அவன் தாயினுடைய அரவணைப்புல வளர்ந்தவன். அவனுக்கு எக்கச்சக்கமா சொத்து இருக்குது. அவனுக்கு இப்ப தேவை என்னது? தாயினுடைய அரவணைப்பு. அதனாலதான் ராக்கில கண்டோன்னு என்ன செய்யறான் தெரியுமா? ஓடாடுறான் தெரியுமா? ராக்கில கண்டோன்னு கட்டி பிடிச்சி என்ன தெரியுமா சொல்றான்? நான் ஈசாக்கினுடைய மகன் சொல்லல. நீங்க எவ்வளவு வேதத்தை வாசிக்கிறீங்கன்னு தெரியாது. நான் ரெபேக்காளினுடைய மகன், ரெபேக்காளுடைய மகன் சொல்றான். යනවනේ ගිහිල්ලා ඉවරලා ඒ වතුර අරගෙන ඉන්නකොට කවුද දකින්නේ? රාකේල්ව දකින්නවා. දැකලා ඉවර රාකේල්ව බදාගෙන හඬනවා. කොහොමද හඬන්නේ? කෑ ගහලා හිඹිලා හඬනවා. මොනවද කියන්නේ? කවුද කියලා අහනකොට මං ඊසාගේ පුතා කියලා කිව්වේ නෑ. මං රෙබේකාගේ පුතා කියලා කිව්වේ. ඒ තරම් යාපත් විදියට ළමයා වැසුවා. නමුත් අන්තිමට යාකෝබ් වෙනවා. යාකෝබ් වෙනකොට රෙබේකා නෑ. මම හිතන්නේ මේක නිසාම වෙන්න ඕනේ දෙවියන් වහන්සේ රෙබේකා කොහමද නැති උනේ, රෙබේකාව මොන අවුරුද්දේද නැති උනේ කියලා දෙවියන් වහන්සේ බයිබලෙම ලිව්වේ නැහැ. මේ මම දන්නේ නැහැ ඇයිද කියලා. இந்த ஒரு காரணத்துக்காக அவன் திரும்பி வார நேரம் தன் தாயுடைய மரணத்தை குறித்து நாங்க கூட தெரிஞ்சு கொள்ள கூடாதுங்கிறதுக்காக ஆண்டவர் என்ன செய்றாரு? எவ்வளவு வயசுல செத்தா எப்படி செத்தான்னு எழுதவே இல்லை. அடக்கம் பண்ண மாட்டதை மட்டும்தான் ஆண்டவர் எழுதி வச்சிருக்காரு. ஆண்டவர் இப்படிப்பட்ட ஆண்டவர். ரெபேக்காவுக்கு கொடுத்த கௌரவம் அதுதான். रेबेका को கொடுத்த முக்கியத்துவம் அதுதான். मैं යනවා. मैं ගිහිල්ලා ඉවරලා අර ගල Tamange ඊසෝඩ තියලා නිදා ගන්නකොට දෙවියන් වහන්සේ ස්වප්න එළිදරව් වෙනවා නේද? ඒ රෙබේකාගේ යාඥාව නිසා තමයි දෙවියන් වහන්සේ එළිදරව් වෙන්නේ. කියනවා මම ආබ්‍රහම්ගේ ඊසාක්ගේ යාකෝබ්ගේ දෙවියන් වහන්සේ කියලා. මෙවැනි දෙවි කෙනෙක් අපිට ඉන්නේ. හalleluya. අපි ස්වාමීන් වහන්සේට ස්තුති කරලා අවසන් කරමු. ආண்டவரே, அப்பா யாக்கோபின் தேவன் ஆண்டவரே நீங்க, ரெபேக்காளின் தேவன் ஆண்டவரே நீங்க. எல்லாம் கண்களை மூடிக்கொள்ளும். ஒரு நிமிஷம் ஆண்டவர் சொல்லுமா? ஆண்டவரே, நீங்க பொம்பளையா இருந்தா சொல்ல போறீங்க. ஆண்டவரே, நான் ரெபேக்காளை போல நல்ல தாயா இருக்கணும் ஆண்டவரே. நல்ல ஆண்டவரே மகளாக மனைவியாக தாயா இருக்கணும் ஆண்டவரே. அப்பா, இந்த வேதத்தில் ஆண்டவரே அவருடைய மரணத்தை கூட நீங்க எழுதி வச்சில்ல ஆண்டவரே. அடக்கம் பண்ணப்பட்டதை மட்டும் எழுதி வச்சிருக்கிறீங்க ஆண்டவரே. அவ்வளவுக்கு மகிமையான ஒரு தாயாக இருக்கிற அந்த ரெபேக்காளின் தேவனுக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. சுவாமினி, रेबेका मरणे संगपूब स्वामी कितरा मुतुम दिव्यान मानस रेबेका दिव्यान मानस अपगे दिव्यान मानस स्वामी यातात्वेन देवी ज्ञान रेबेका
යහපත් දෝනියක් ලෙස ඒ විතරක් නෙවෙයි යහපත් භාර්යාවක් ලෙස යහපත් මවෙක් ලෙස ස්වාමිනී අපට බයිබලයේ උදාහරණයක් විදිහට ඔබ ලියා තිබෙන නිසා ස්තුති කරනවා. ස්වාමිනී අපි අදින්න ඕන තැන් අපි අදා ගන්න අපට උපකාර කරන්න. දැන් ඔබගේ බලගත් දේ අතර බාර කරනවා. ස්වාමිනී අද දරුවන් නැතුව ඉන්නව සෑම දරුවෙක්ම ස්වාමිනී බලාපොරොත්තු වෙනව සෑම කෙනෙක්ම අපි ස්වාමිනී මේ මොහොතේ සිහි කරනවා. ඔබට උපකාර කරන්න. ඔවුන් ස්වාමිනී ඊළඟ අවුරුද්ද වෙනකොට ස්වාමිනී මේ භාග්‍ය ලබා ගන්නට ආශිර්වාදය ලබා ගන්නට උරුම කරගන්නට උපකාර කරන්න. ஆண்டவரே பிள்ளைகள் இல்லாமல் ஒவ்வொருவரையும் நினைவு கூறுகிறோம். அவங்க வருகிற வருடத்திலே இந்த காரியத்தை பெற்றுக்கொள்ள ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள பாக்கியவதி என்று சொல்லத்தக்கதாக ஆண்டவரே அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்தேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவின் வழிநடத்தலும் ஐக்கியமும் சதா காலங்களோடு கொடுப்பதாக स्वामी वो यीशु क्रिस्तु स्वामी के अनुग्रह है तो दिव्य अनुमान से के प्रेम है शुद्धात्मा अनुमान से के मग पेन में मतलब साबाई का मतलब सदा कलम समझता है करंगलोटी सोलोबा नास्मावे कर्तरी स्तोत्री इन मूलों में आवने परिशुद्ध नाम के स्तोत्री इन आत्मावे कर्तरी स्तोत्री कर्तर से सागल बगारन में लेने मरवा मागे आत्म में स्वामी मानसिक प्रशंसा कर मातुला के सियाल मानसिक शुद्ध नाम में प्रशंसा कर मागे आत्म में स्वामी मानसिक प्रशंसा कर उन्मान से कला प्रकार सियाल आमेन आमेन जिस बीटाई सෑම කෙනෙකුටම නැවතත් ඔබ සෑම කෙනෙකුටම සුබ මවවරුන්ගේ දිනයක් ආමේන්